Krishna, Hare Krishna. இன்னும் ஒரு மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஒன். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞானதிமிராந்தஸ்ய ஞானாஞ்சனேய ஸலாகய சக்ஷும் நிலமேன தஸ்மை ஸ்ரீ குருவே நமக. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷண பூதலே ஸ்வயம் ரூபகதாமாயம் ததா சிவபதிகம். हे कृष्णा करुण सिंधे दीनबंधे जगत्पदे गोपेशा गोपिकान्ता राधाकान्ता नमस्ते अतःचन गौरांगी राधे वृंदानेश्वरी वानुसुदेवी प्रियमानी हरिप्रिये वाञ्छकल्पतराय कृपसिन्धुये बस दीनानां भावनीये वैष्णवियो नमो नमः. जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौरभक्तवृंद. हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. हरे कृष्ण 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 हरे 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 राम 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 हरे हरे. ஓம் எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி பிரபு யாராவது வந்திருக்காங்களா? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. அதெல்லாம் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. நான் இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கிறேன். ஹரே கிருஷ்ணா. என் பேர் வந்து சிங்காரம் செல்வம். நான் வந்து ஒரு 6 வருஷமா நம்ம இந்த கிளாஸ் எடுத்துட்டு இருக்கிறோம். பேசிக் கிளாஸ் வந்து நம்ம இடையில கொஞ்ச நாள் எடுக்காம இருந்தோம், திரும்ப எடுக்க ஆரம்பிச்சிருக்கோம். லெவல் 2, லெவல் 3 கிளாஸ் வரைக்கும் நம்ம எடுத்துட்டு இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. ஸோ நம்ம இந்த 18 நாள் ரொம்ப அழகா நாம நிறைய விஷயங்கள் பகவத்கீதை பத்தி நம்ம நிறைய விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க போறோம். பகவானும் அர்ஜுனனும் என்ன பேசப்பட்டாங்க அப்படின்றது ரொம்ப அழகா நாம ஒரு நாள் பார்க்க போறோம். ஒரு அத்தியாயமும் நம்ம வாழ்க்கையில நிறைய சாராம்சத்தை நம்ம இதுல புரிஞ்சுக்க போறோம். ஆனா இந்த முதல் அத்தியாயம் பாத்தீங்கன்னா ரொம்ப வித்தியாசமா இருக்கும். ஏன்னா நாம எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா பௌதிகத்துல இருக்கிறோம். பௌதிகத்துல நம்ம ஒரு குடும்பத்துல இருப்போம், ஒரு சமுதாயத்தோட சேர்ந்து இருப்போம். நம்ம ஒரு இதா இருக்கும் இல்லைங்களா? சன்னியாசி கிடையாது, நாம ஒரு பிரம்மச்சாரி கிடையாது. நாம வந்து நார்மலா ஒரு குடும்பஸ்தர், ஒரு கிரகஸ்தனா இருக்கிறோம். சோ அந்த கிரகஸ்தனா இருக்கும் போது நம்ம குடும்பத்துல எப்படி பற்றோடு இருக்கிறோம், நம்ம சமுதாயத்துல எப்படி பற்றோடு இருக்கிறோம் அப்படின்றதுதான் வந்து இந்த அர்ஜுனோட மனநிலைய இந்த முதல் அத்தியாயம் நமக்கு விளக்க கொடுக்கிறது. ரொம்ப அழகான அத்தியாயம் இது. ஹரே கிருஷ்ணா. ஓகேங்களா? இப்போ இந்த முதல் அத்தியாயத்துல நம்ம என்ன மாதிரி நம்ம புரிஞ்சுக்க போறோம் அப்படின்றதுனா நிறைய விஷயங்கள். அர்ஜுனன் எப்படி வந்து பாத்தீங்கன்னா அவர் அர்ஜுனன் வந்து பாத்தீங்கன்னா ஏன் பகவான் வந்து அர்ஜுனுக்கு மாத்திரம் உபதேசம் பண்றார் இந்த பகவத்கீதைய அப்படின்றது சாராம்சத்தை நாம இந்த அத்தியாயம் மூலியமா நம்ம தெரிஞ்சுக்கலாம். இரண்டாவது வந்து பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சத்தை அவர் கொடுக்கிறார். அதாவது பக்தி யோகம் கொடுக்கிறார், ஞான யோகம் கொடுக்கிறார், கர்ம யோகத்தை கொடுக்கிறார், ராஜயோகத்தை கொடுக்கிறார், அஷ்டாங்க யோகத்தை கொடுக்கிறார், சாங்கி தத்துவத்தை கொடுக்கிறார், எல்லா தத்துவத்தையும் கொடுக்கிறார். ரொம்ப அழகா இதுல கொடுக்கிறார் பகவான். இப்ப நம்ம ஸ்ரீமத் பகவத்கீதை நம்ம படிக்கிறோம்னு வச்சுங்களேன், வேற எந்த புராணமும் படிக்கணும் அவசியமே கிடையாது. அவ்வளவு சாராம்சம் பகவான் இந்த இந்த பகவத்கீதையில நம்ம கொடுக்கிறார். அர்ஜுனனுக்கு உபதேசம் பண்ற காரணம் என்னன்னா அவர் பந்தப்பட்ட வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறார். இதை பத்தி தான் இங்க சொல்ல வர்றாரு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா 2 சேனையும் உருவாக்கிட்டாங்க. நான் சண்டை போட போறேன், எனக்கு வேணும், என்னுடைய தர்மம் வேணும் அப்படின்னு அவர் நிக்கிறார். யார்? அர்ஜுனன். கடைசியில இங்க வந்து வாரில் நிற்கும் போது நான் சண்டை செய்ய மாட்டேன் அப்படின்றார். அப்ப அவருக்கு அந்த ஞானத்தை கொடுக்கணும் இல்லைங்களா? கர்ம யோகத்தையும் கொடுக்கிறார், ஞான யோகத்தையும் கொடுக்கிறார், பக்தி யோகத்தையும் கொடுக்கிறார், ராஜயோகத்தையும் கொடுக்கிறார். சேர்த்து ரொம்ப அழகா இந்த அத்தியாயமா கொடுக்கிறார். இந்த 18 அத்தியாயம். இந்த 18 அத்தியாயத்துல நம்ம வந்து 1 மணி நேரத்துல படிக்க முடியுமா? கொஞ்சம் கடினம் தான் இல்லைங்களா? 1 மணி நேரத்துல படிக்க முடியாது. ஆனா
பகவத் இந்த ஒரு அத்தியாயத்துல என்ன பகவான் வந்து சொன்னாங்களோ அது மட்டும் நாம வந்து ஒரு மூல கருவா எடுத்து நாம பேச போறோம், படிக்க போறோம் நாம. அதனால இந்த 1 மணி நேரத்துல எவ்வளவு குறுகிய டைம்ல நம்ம எவ்வளவு அழகா படிக்கிறோமோ அவ்வளவு அழகா படிப்போம். இது இந்த கிளாஸ் முடிஞ்ச பிறகு, இந்த 18 நாள் முடிஞ்ச பிறகு நீங்க லெவல் 2 வரலாம். 2வது லெவல். அந்த 2வது லெவலுக்கு வரும்போது பாத்தீங்கன்னா நிறைய சாராம்சம். ஒரு ஸ்லோகமா நின்னு நிதானமா நம்ம படிக்கலாம். நின்னு நிதானமா ஒரு ஸ்லோகமா படிப்போம். ரொம்ப அழகா படிக்கலாம். இந்த 18 டேஸ்ல மட்டும் இந்த 1 மணி நேரம் தான் நம்ம டைம் கிடைக்கும். அந்த 1 மணி நேரத்துல நம்ம நிறைய விஷயங்கள் பேச போறோம். ரொம்ப அழகா நம்ம போலாம். சரி, நீங்க எல்லாமே நீங்க இப்ப அட்மின்ல இருக்காங்க. ஹேமா மாதாஜி இருக்கிறாங்க. ஒரு ஸ்லோகம் படிக்கிறவங்க ரேவதி மாதாஜி இருக்கிறாங்க. நீங்க யாருன்னு இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க. அவங்கவங்க இன்ட்ரோடியூஸ் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. மியூட் பண்ணி பேசுங்க. அன்மியூட் பண்ணி பேசுங்க. ஹரே கிருஷ்ணா. அவங்க வெளியே போயிட்டாங்க. ஹரே கிருஷ்ணா. ஹேமா மாதாஜி. ஹேமாவதி மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. இன்ட்ரோடியூஸ் பண்ணீங்க மாதாஜி. ஏன்னா யூடியூப்ல போயிட்டு இருக்கு. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என் பேர் வந்து ஹேமாவதி. நான் இந்த பகவத்கீதை 18 நாள் கோர்ஸ்ல வந்து அட்மினா ஒர்க் பண்றேன். உங்களுக்கு எந்த சந்தேகமா இருந்தாலும், அது வெதர் குவிஸ் ரிலேட்டடா இருந்தாலும் சரி, இல்லை ஏதாவது பாடத்துல ஏதாவது சந்தேகம், டீச்சர் எது அணுகணும்ன்றனாலும் என்கிட்ட வந்து இது பண்ணீங்கன்னா நான் உங்களுக்கு என்ன வழின்றதை அப்ரோச் பண்ணுவேன். ஹரே ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சு சொன்னீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சரி, இப்ப நாம கிளாஸ் உள்ள போயிடலாம். ஹரே கிருஷ்ணா. சோ இந்த 18 நாள் பகவத்கீதை உண்மையுறையில் தெரிந்து கொள்ள போறோம் அப்படின்றத இந்த முதல் அத்தியாயத்துல என்ன சொல்லப்படுறாங்க. எல்லாருக்கும் நல்வரவு கொடுப்போம். ஹரே கிருஷ்ணா. சரி, முதல்ல இந்த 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 பகவத்கீதை இது யாரால சொல்லப்பட்டது, யாரால பேசப்பட்டது அப்படின்றத நாமும் அர்ஜுனனும் பகவானும் அங்க பேசப்படுறாங்க. இது யார் வாட்ச் பண்றா அப்படின்றதையும் திருதராஷ்டிரம் சரி, சஞ்சயனும் அங்க. சஞ்சயனுக்கு கண்ணு தெரியாது. அதனால திருதராஷ்டிரம் கண்ணு தெரியாது. சஞ்சயன் மூலியமா அங்க வந்து அங்க அவரு பார்த்துட்டு இருக்கார், அவரு சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு. சோ இது இந்த 4 பேர் ஒரு சம்பந்தப்பட்ட என்னென்ன பேசுனாங்க என்னன்றதுதான் இந்தோட பகவத்கீதைய. சரி, இதே மாதிரி நமக்கு 4 விதமான ஆசிரமங்கள் இருக்கு. 4 விதமான ஆசிரமங்கள் பார்க்கும்போது இப்ப நாம படிக்கிற ஆசிரமம் வந்து பாத்தீங்கன்னா பிரம்மகௌடிய சம்பிரதாயம். இந்த பிரம்மகௌடிய சம்பிரதாயம் மூலியமா தான் நாம இப்ப இந்த இந்த பகவத்கீதை நம்ம படிக்க போறோம். ஏன்னா எல்லா சம்பிரதாயிலுமே வந்து பாத்தீங்கன்னா ஆசிரமத்துல ஒரே மாதிரிதான் சொல்லி கொடுப்பாங்க. எல்லாமே ஒண்ணுதான் இல்லைங்களா? அந்தந்த ஆச்சாரிகள் இப்ப சவுத் இந்தியால வந்து பாத்தீங்கன்னா நம்ம வந்து ஸ்ரீ சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம், பிரம்மகௌடிய சம்பிரதாயம், இந்த 4 சம்பிரதாயத்துல ஆசிரமத்தின் மூலியமா நாம வந்து படிக்கிறது. இதுல இதுல வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆச்சாரி ஸ்ரீல பிரபுபாதா, அதாவது ஏசி பக்தி வேதாந்த சுவாமி பிரபுபாதா, இவர் தான் நம்ம படிக்க, இவர் தான் நமக்கு வந்து இந்த பகவத்கீதை பொருளுரையில ரொம்ப விளக்கமா நம்ம கொடுத்திருக்கிறார். இது வந்து பாத்தீங்கன்னா பிரம்மகௌடிய சம்பிரதாயத்திலே வந்து பாத்தீங்கன்னா இவர் ஆச்சாரியா வர்றார். 32வது ஆச்சாரியார நம்ம ஆச்சாரியா வர்றார். சோ இவர் வந்து என்ன பண்றாருன்னா இந்த கீதையை மாத்திரம் இல்ல, பகவானுடைய வேதங்கள்ல என்ன சொல்லப்பட்டாங்களோ இது எல்லாமே அவர் பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றார். இந்த சனாதன தர்மத்தை உலகம் ஃபுல்லா பிரச்சாரம் பண்ணிட்டு வர்றார். ரொம்ப அற்புதமா பண்ணிட்டு வர்றார். அது பண்றது மாத்திரம் இல்லாம இந்த கீதை நமக்கு என்ன ஞானம் கொடுக்குது, என்ன மாதிரி கொடுக்குறோம்னு பொருள் உரையை அவ்வளவு விளக்கு உரையும் கொடுக்கிறார். அவரை பத்தி நம்ம ஒரு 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 சின்ன விளக்கம் நம்ம பார்க்கணும் இல்லைங்களா? அவரை பத்தி பார்ப்போமா? அவர் என்ன இந்த இஸ்கான் நிறுவனத்தை ஒரு உருவாக்குறார். உருவாக்குறது மட்டும் இல்லாம எல்லா இடத்துலயும் பிரச்சாரமா கொண்டு போறார். இது எவ்வளவு அழகா கொண்டு போறாருன்றத பார்ப்போம். இப்ப நம்ம இந்த படத்துல பாக்குறோம் பாத்தீங்களா? இது ரொம்ப இது வந்து பாத்தீங்கன்னா 72ல சான் பிரான்சிஸ்கோல வந்து பாத்தீங்கன்னா ரத யாத்திரை பண்றாரு நம்ம ஸ்ரீல பிரபுபாதா. ரத யாத்திரை வந்து நம்ம ஊர்ல தான் தேர் ஓட்டுறதே வந்து நிறைய கவர்மெண்ட் ரூல்ஸ் எல்லாம் இருக்கும். அங்கங்க வந்து தேர் ஓட்டக்கூடாது, நடக்கக்கூடாது, கொல்லக்கூடாது, இந்த மாதிரி நிறைய சட்டத்திட்டங்கள்லாம் இருக்கு. அதை வந்து நாம வந்து கவர்மெண்ட்ல கேட்டு பர்மிஷன் வாங்கி தான் எது வந்தாலும் நம்ம செய்யணும். அப்படிப்பட்ட ஊர் நம்ம ஊர்ல, நம்ம ஊரு சனாத தர்மத்தை ஃபாலோ பண்ற ஊர்லயே. இப்ப வெளிநாட்டுல அமெரிக்கால வந்து அந்த மாதிரி பண்ண முடியுமா? ஆனா இவர் 73 ரொம்ப அழகா வந்து ரத யாத்திரை பண்ணியிருக்கார். ரொம்ப அழகா வந்து ரத யாத்திரை பண்ணியிருக்கார். ஏன் அந்த மாதிரி ரத யாத்திரை பண்றாரு பாத்தீங்கன்னா அந்த ஊர்ல அங்க வந்து பாத்தீங்கன்னா அமெரிக்காவில நம்மள மாதிரி பக்தர்களை வந்து நிறைய பேருக்கு தீட்சை கொடுத்திருக்கிறார். தீட்சை கொடுத்தது மாத்திரம் இல்லாம அவங்களையும் சனாதன தர்மத்துக்கு ஃபாலோ பண்ண வந்திருக்கிறாங்க. இவருடைய பிரபுபாதாவுடைய மகிமையில. சரி, பிரபுபாதா என்னதான் மகிமை பண்ணாரு அவருடைய ஸ்டோரி கொஞ்சம் பார்ப்போம்.
ஒரு 5 நிமிஷம் பார்த்துடலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த ரத யாத்திரை பண்றதுக்கு மூல காரணம் என்னன்னு பார்த்தீங்கன்னா அவர் தந்தையார், அவர் தாயார் தான் முக்கியமா சொல்ல போனா. இவரு இப்ப இவர் சில பிரபுபாதா வந்து பாத்தீங்கன்னா 1896 கல்கத்தாவில் பிறக்கிறார். அவர் தாயார் தந்தையார் பாத்தீங்கன்னா தாயார் தந்தையார் வந்து பகவானுடைய அதாவது சனாதன தர்மத்தை எவ்வளவு அழகா கொண்டு போகணுமோ அவ்வளவு அழகா வந்து கொண்டு போறாங்க. அதே மாதிரி பக்தி பரவசமோட இருக்காங்க அவங்க. அவங்களுக்கு மகனாக பிறக்கிறார். அது மாத்திரம் இல்ல, கோவில் அவங்க தாய் தந்தையர் போகும்போதெல்லாம் கூடவே போறார். அதே மாதிரி அவங்க தெருவிலேயே ஒரு பக்கத்துல ஒரு ராதாகிருஷ்ண கோவில் ஒண்ணு இருக்கு. அந்த கோவில்ல தான் டெய்லி வந்து அவங்க தந்தையார் போவாரு. அவர் கூட இவரும் போவார். அப்போ மிருதங்கம் வாசிப்பார், சித்ரா வாசிப்பார், எல்லாமே பஜனைக்கெல்லாம் கலந்துப்பார். சில பிரபுபாதர் சின்ன குழந்தையா இருக்கும்போது, அதாவது 2 வயசு 3 வயசு அந்த மாதிரி தான் போயிட்டு இருக்காரு. அப்புறம் அந்த மாதிரி பிராயத்துல இருக்கும்போது பாத்தீங்கன்னா நம்ம ரத யாத்திரை பண்ணுவோம். இப்போ பூரி ஜெகநாத் கோயில ரத யாத்திரை பண்ற மாதிரி கல்கத்தாவில் அவங்க தெருவுல ரத யாத்திரை எல்லாம் பண்ணுவாங்க. அந்த ஊர்ல பண்ணும்போது அதை சில பிரபுபாதா பார்த்துட்டு 5 வயசு இருக்கும் போதே வந்து பாத்தீங்கன்னா அவங்களுடைய நண்பர்கள் மூலியமாவே அவருடைய நண்பர்கள் 5 வயசு 4 வயசு 6 வயசு 7 வயசு பசங்களை வச்சுக்கிட்டு ரொம்ப அழகா ரத யாத்திரை பண்றார். ரத யாத்திரை பண்றது மாத்திரம் இல்லாம எல்லாருக்கும் பிரசாதம் கொடுக்குறாரு. அவங்க தாய் தந்தையும் கூட ஹெல்ப் பண்றாங்க. அவருக்கு ஹெல்ப் பண்ணி அவர் ஊக்கப்படுத்துறாங்க. ஊக்கப்படுத்தி அவருக்கு நிறைய பேருக்கு பிரசாதம் எல்லாம் கொடுத்து நல்லபடியா பண்றாங்க. ஸோ அந்த அந்த வயசுலயே வந்து பகவான் மேல அவ்வளவு பிரேம பக்தி அவருக்கு. யாருக்கு? சில பிரபுபாதா. ஸோ அந்த மாதிரி அப்படியே போயிட்டே இருக்கார். காலேஜ் அவருடைய ஆரம்ப பள்ளியை முடிக்கிறார். அதுக்கப்புறம் பாருங்க உயர்நிலை பள்ளி படிக்கிறார். அதுக்கப்புறம் காலேஜுக்கு போறார். காலேஜில் போயிருக்கும் போது பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் பேசுவார். அப்போ வந்து சுதந்திர போராட்டத்துல எல்லாம் வந்து கலந்துட்டு இருக்கிறார். சுபாஷ் சந்திர போஸ் கிட்ட எல்லாம் வந்து அவர்கிட்ட எல்லாம் வந்து ரொம்ப ரிலேஷன்ஷிப் வச்சிருக்கார். அங்க அவங்க கிட்ட எல்லாம் பேசுறார். ஸோ இந்த மாதிரி காலகட்டத்தில் இருக்கும்போது 1922 அவருடைய குருஜியை பாக்குறாரு. அவருடைய குரு அப்போ அவருடைய காலேஜுக்கு அவர் நண்பர்கள், அந்த காலேஜ் நண்பர் ஒருத்தர் இருக்கிறார், சில பிரபுபாதா நண்பர். அவர் 2 பேர் அவருக்கு கூப்பிடுறாரு, வா இந்த மாதிரி ஒருத்தர் குரு இருக்கிறார், பிரம்மகவுடிய சம்பரத்துல ஒரு ஆச்சாரியர், அவருக்கு பார்க்கலாம் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு சில பிரபுபாதாவை கூப்பிடுறாங்க. கூப்பிட்டோன்னே அவர் என்ன பண்றாரு, சரி போலாம் வா அப்படின்னு சொல்லிட்டு 2 பேரும் போறாங்க. போனா அப்போ அந்த காலத்துல வெள்ளக்கார ஆட்சியில் இருக்கீங்களா, கவர்மெண்ட் பிரிட்டிஷ் கவர்மெண்ட் இருக்கு. ஸோ அந்த மாதிரி பிராயத்துல இருக்கும்போது ஒரு கோவிலோட ஒரு ஆச்சாரி எப்படி இருப்பாரு பாருங்க, சாதாரண உடை. அந்த உடையை பார்த்தீங்கன்னா அவ்வளோ ரொம்ப எப்படி சொல்ல வருது, அவ்வளவு மோசமா இருக்கும். ஸோ அந்த மாதிரி ஒரு காலகட்டத்துல இருக்கிறோம் அந்த இடத்துல அந்த டைம்ல. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது ஆச்சாரியை பார்க்கும்போது இவர் பார்க்குறாரு, இவர் என்ன ஆச்சாரி இப்படி இருக்கிறாரு. அவர் அந்த டைம்ல ஒரு ஃபர்ஸ்ட் அட்டம்ப்ட்ல பேசும்போது சரியான ஒரு புரிதல் இல்லை யாருக்கு, சில பிரபுபாதாக்கு. சரி அது இப்போ ஏதோ வந்து பார்த்தோம், அவரை பார்த்துட்டோம், சரி பார்த்துட்டு போயிட்டாங்க. அப்போ இடையில கொஞ்ச நாளுக்கு அதுக்கப்புறமா திரும்பவும் அவர் நண்பர் கூப்பிடுறாரு. திரும்பவும் அதே ஆச்சாரி வந்து நம்ம பக்கத்துல வந்திருக்கிறார். அவரை போய் பார்த்துட்டு ஆசீர்வாதம் வாங்கிட்டு, அன்னைக்கு சரியா நம்ம பேச முடியல, இப்ப சொற்பொழி ஆற்ற போறாரு, போய் பார்க்கலாம் வா அப்படின்னு கூப்பிடுறாப்புல. வரமாட்டேன்னு தான் சொன்னாரு. அதுக்கப்புறமா திரும்பி சரி கூப்பிட்ட உடனே போயிட்டார். சில பிரபுபாதா போறார். 2வது அட்டெம்ப்ட்ல போய் பார்க்கும்போது தான் வந்து நிறைய விஷயங்கள் அவரை பத்தி புரிய வந்தது. குரு என்ன சொல்றாருன்னு ஏத்துக்கிட்டார். ஏத்துக்கினது இல்லாம இவர் போய் சில பிரபுபாதா வந்து குரு கிட்ட பேசுற நிலைமை, டைரக்டா பேசுற அளவுக்கு கிட்ட போயிட்டார். கிட்ட போன உடனே அப்போ வந்து கேட்கிறார், நீங்க எல்லாம் காலேஜ் படிச்சு நல்லா அழகா இங்கிலீஷ் எல்லாம் படிக்கிறீங்க, நிறைய லாங்குவேஜ் எல்லாம் தெரிஞ்சு வச்சுருக்கீங்க, நல்லா அறிவுபூர்வமா இருக்கிறீங்க, நீங்க வந்து ஏன் நம்மளுடைய சனாதன தர்மத்தை நீங்க பிரச்சாரம் பண்ணக்கூடாது, இந்த பகவத்கீதை ஏன் பிரச்சாரம் பண்ணக்கூடாது, பகவானுடைய வேதங்களை கொண்டு போய் பிரச்சாரம் பண்ணக்கூடாது அப்படின்னு அவருடைய குரு அவர்கிட்ட சொல்றாரு. கேட்ட உடனே சில பிரபுபாதா என்ன சொல்றாருன்னா, ஐயா இந்த மாதிரி காலகட்டத்துல இருக்கிறோம், பிரிட்டிஷ் கவர்மெண்ட் கண்ட்ரோல் இருக்கிறோம், எப்படி நாம சொல்ல முடியும் அப்படின்னு சொல்றாரு. ஏன் சொல்ல முடியும்? அவருடைய ஆக்ரோஷம், ஒரு சாதாரண சாது, அவர் ஒரு பிரம்மச்சாரி சாது. அவர் என்ன சொல்றாரு இப்ப டக்குன்னு, அரசியல் வரும் போகும், நீங்களும் நானும் போயிடுவோம், ஆனா வேதம் என்னைக்குமே அழிவு கிடையாது, சனாதன தர்மம் என்னைக்குமே அது நிரந்தரமானது. அது நாம கொண்டு போய் நம்ம சேர்க்கறது நம்மளுடைய கடமை, அது நம்மளோட தர்மம்ன்றார். ரொம்ப அழகா சொல்றாரு. சொன்ன உடனே அவருக்கு ரொம்ப இதாரு. ஏன்னா ஒரு துறவி கிட்ட இப்படி ஒரு வார்த்தை வருது அப்படின்னு சொன்ன உடனே அவர் இம்ப்ரெஸ் ஆன பிறகு ஒரு 2 அப்புறம் நிறைய விஷயங்கள் ஷேர் பண்றாங்க. அதுக்கப்புறமா அவருடைய விஷயங்கள்ல அவருடைய பக்தி மார்க்கத்திலேயே அப்படியே போயிட்டு இருக்காரு. சாது சங்கத்துல இருந்து அப்படியே கலந்துகிட்டே இருக்கிறார். ஒரு ஸ்டேஜ்ல அப்புறம் வந்து சில பிரபுபாதா கிட்ட சொல்றாரு, நீ வந்து அவங்க நாட்டிலேயே போய் நம்ம பிரச்சாரம் பண்ணணும், நம்ம சனாதன தர்மத்தை சொல்லி கொடுக்கணும், எல்லாருக்கும் சொல்லணும், நம்ம வேதங்களை பரப்பணும், அதுக்கு நீங்க தான் முயற்சி பண்ணணும்னு சொல்லிட்டு அவருடைய குரு வந்து சில பிரபுபாதா கிட்ட சொல்றாரு. சொன்ன உடனே அவருக்கு என்ன, அவர் ஒரு உத்தியோகம் கிடைக்குது, சரி ஓகே அப்படின்னு. அதுக்கப்புறம் அவர்கிட்டயே தீட்சை வாங்கிக்கிறார். தீட்சை வாங்கிக்கிட்டு
அதுக்கப்புறமா வெளிநாட்டுக்கு போக ஆரம்பிக்கிறார். அது கொஞ்ச நாளைக்கு அப்புறம் 1964, 65 அந்த மாதிரி பீரியட்ல அவரு ரெடி ஆகுறாரு. ரெடியான பிறகு அவ்வளவு நாள் வெயிட் பண்றாரு. 22, 23 தான் அவர் தீட்சையே வாங்குறாரு. வாங்கிக்கிட்டு இவ்வளவு நாள் வெயிட் பண்ணி அவர் வந்து 60க்கு பிறகுதான் அவர் முயற்சியை பண்றாரு வெளிநாட்டுக்கு போறதுக்கு. அது வரைக்கும் சைலண்டா இருந்து அவர் என்னென்ன செய்யணுமோ எல்லாத்தையும் செய்யறாரு. செஞ்சு அதுக்கப்புறமா என்ன பண்றாரு, ஃபாரின் கிளம்புறாரு. அதாவது யுஎஸ்ஏ கிளம்புறாரு. கிளம்பும்போது பாத்தீங்கன்னா ஒரு ஷிப்ல போகணும். இப்ப இங்க இருந்து போறதுக்கு அவர்கிட்ட கையில காசு கிடையாது. அப்போ கல்கத்தாவுல வந்து பாத்தீங்கன்னா அந்த ஒரு கப்பலோட ஓனர் அவங்க வந்து ஒரு மாதாஜி. அந்த அம்மா கிட்ட போய் கேட்கிறாரு, இந்த மாதிரி நாங்க போனோம், எனக்கு வந்து உதவி பண்ணுங்க அப்படின்னு. அப்போ அவங்க சொல்றாங்க, சரி ஓகே, உன்னை எடுத்து போய் நாங்க எங்க சேர்க்கணுமோ அந்த கல்கட்டா இதுல அமெரிக்கால சேர்த்துடுறோம் அப்படின்னு சொல்லிடுறாங்க. அது என்ன பண்ணா இவரும் வந்து கப்பல்ல ஏறிட்டார், கிளம்பி போறாரு. இங்கிருந்து 45, 46 நாள் ஆகும் கப்பல் இங்க இருந்து கல்கட்டா இதுக்கு போறது, யுஎஸ்ஏக்கு போறது. அந்த யுஎஸ்ஏ இவரு புது அனுபவம் இல்லைங்களா, இவரு ஒரு துறவி தானே. இவரு என்ன பண்றாரு, கப்பல்ல ஏறிட்டார். ஏறி போயிட்டு இருக்கும் போதே பாத்தீங்கன்னா ஒரு ஸ்ட்ரோக் வந்தது, அவருக்கு ஹார்ட் அட்டாக். ஏன்னா 60 வயசு கடந்துட்டாரு அவரு. 60 வயசு மேல கடந்து வந்துட்டாருங்களா, அந்த வயசுல போறாரு. அப்போ வந்து பாத்தீங்கன்னா ஹார்ட் அட்டாக் வருது. அந்த ஹார்ட் அட்டாக்லயே வந்து அப்படியே சமாளிச்சுக்கிட்டு எப்படியோ அவரு பகவான் கிட்ட முறையிட்டு அப்படியே இருக்கார். ஏன்னா அது எல்லாம் பகவானுடைய செயல் அப்படின்னு நினைக்கிறேன். ஏன்னா பகவானுடைய பக்தர்கள் வந்து பாத்தீங்கன்னா பகவத் பக்தர்கள் எப்பவுமே வந்து பகவான் கிட்ட வந்து அதை வந்து கேட்க மாட்டாங்க, எனக்கு இது வேணும் அது வேணும் கேட்க மாட்டாங்க. அதனால பகவானே உன் சரணாகதி நான் அடைஞ்சிட்டேன், உன்னுடைய வேதத்தை நான் பிரச்சாரம் பண்ணும், அது உன்னுடைய செயல் அப்படின்ட்டார். அவ்வளவுதான், நம்முடைய கர்மா அப்படின்ற மாதிரி அவர் சொல்லிட்டார். சொன்ன உடனே ஃபர்ஸ்ட் ஸ்ட்ரோக் வந்தது, அதுலயே சமாளிச்சிட்டாரு. அப்படி அந்த டைம்ல கூட பாத்தீங்கன்னா நிறைய புக்ஸ் எழுதிட்டே இருக்கிறார், நிறைய விளக்குரை எழுதிட்டே இருக்கிறார். நம்மளுக்கு புரியுற லாங்குவேஜ்ல ரொம்ப அழகா எழுதுகிறார். அதை பத்தி நிறைய விஷயங்கள் படிப்போம். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா இன்னும் 2வது ஸ்ட்ரோக்கும் வந்துருச்சு. ஒரு 15 நாள் கேப்ல திருப்பியும் 2வது ஸ்ட்ரோக் வருது அவருக்கு. அதுலயும் சமாளிக்கிறார். அதுவும் பகவானோட அருளால அதுலயும் சமாளிக்கிறார். சமாளிச்சு அதுக்கப்புறமா கரையில இறங்குறார். அமெரிக்காவுக்கு போயிட்டாங்க. அமெரிக்கா போனவொடனே அந்த கப்பல் ஓனரே வந்து ஒரு சின்ன ரூம் கொடுத்துருக்காங்க. அந்த ரூம்ல 10க்கு 10 ரூம் தான். இவர் கையில போகும்போது ஒரு ட்ரங்க் போட்டு கையில கொஞ்சம் போல பணம், அவர் கை செலவுக்கு என்ன ஒரு 40 ரூபா 50 ரூபா எடுத்துன்னு போறாரு, அவ்வளவுதான். ஒரு யுஎஸ்ஏக்கு போறவர் ஒன்று போறாரு. அங்க போன உடனே மாற்று துணி மட்டும் தான் இருக்கு. அவரோட இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கொண்டு போறாரு, மியூசிக் இன்ஸ்ட்ருமெண்ட், பஜனை கையில இன்ஸ்ட்ருமெண்ட் எல்லாம் கொண்டு போறாரு. அவர் எழுதின புக்ஸ் எல்லாம் கொஞ்சம் கொண்டு போறாரு, 2 டென்ட் போட்டு கொண்டு போறாரு. அங்க போய் தங்கிட்ட உடனே சரி என்ன பண்ணலாம், ஒரு நாள் விட்டார். மறுநாள் என்ன பண்றாரு, ஒரு பார்க் பக்கத்துல ஒரு பெரிய பார்க் இருக்கு. சரி அந்த பார்க்ல போயிட்டு அங்க போயிட்டு உட்கார்றாரு. உட்காந்து அவர் 6 மணி வச்சுக்கிட்டு இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சுக்கிட்டு அவர் பாட்டு பகவானோட ஹரிநாமத்தை சொல்லிக்கிட்டு பஜனை பண்ணிக்கிட்டே இருக்காரு, தனியே பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அந்த பார்க்ல வரவங்களே யாரா இருப்பாங்க உங்களுக்கே தெரியும் இல்லைங்களா, ஒரு நார்மல் பார்க். அப்ப அந்த காலத்துல ஹிக்கின்னு சொல்லுவாங்க. ஹிக்கின்னா வந்துன்னா அந்த போதைக்கு அடிமையா இருக்கிறவங்க. சோ அந்த மாதிரி ஆளுங்க எல்லாம் வந்து ரொம்ப வந்து அவரை வந்து வந்து பார்த்துட்டு போறாங்க, கிண்டல் பண்றாங்க, எல்லாமே செய்யறாங்க, பார்த்துட்டு பாரு. அதையும் அவர் பொருட்படுத்தல. அவர் பாட்டு என்ன பண்றாரு, அவர் பாட்டு பகவானுடைய ஹரிநாமத்தை சொல்லிட்டு பஜனை பண்ணிட்டு இருக்காரு. அப்ப அதுல வந்து ஒரு சில பக்தர்கள் வந்து ஒரு சில ஆத்மாக்கள் வந்து அவர்கிட்ட பேச்சு கொடுக்குறாங்க. நல்லா அழகா பிரில்லண்டா இங்கிலீஷ் நல்லா அழகா பேசுறார். பேசணும்னு அவங்ககிட்ட ஒரு ஈடுபாடு வருது. அதுக்கப்புறம் அவருக்கு ஹெல்ப் பண்றாங்க, உட்காடுறாங்க, பேசுறாங்க, சொல்றாங்க. இப்படியே கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து அப்போ வந்து கொஞ்ச நாள்லயே பாத்தீங்கன்னா ஏகப்பட்ட பேர் வர ஆரம்பிச்சுட்டாங்க. அவருடைய முகம் வந்து அவருடைய ஈர்ப்பு சக்தி அந்த மாதிரி இருந்தது. அது மாதிரி பேசுறாரு, இங்கிலீஷ் ரொம்ப அழகா பேசுறாரு. அவங்களுக்கு புரிய வைக்கிறார், அவங்களுக்கு என்ன பிரச்சனை என்ன சொல்லி புரிய வைக்கிறார். புரிய வச்சு சனாதன தர்மத்தை ரொம்ப அழகா அவருக்கு பிரச்சாரம் பண்றாரு. அவர் மாத்திரம் இல்ல, போர்டு கம்பெனி ஓனரு, அவங்க பெரிய பெரிய அவங்க வந்து செனட் சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த அமெரிக்கால செனட் சொல்லுவாங்க, அவங்க எல்லாம் வராங்க. கவர்னர் வராரு, பெரிய பெரிய பத்திரிகையாளர் எல்லாம் வராங்க, நிறைய பேர் வராங்க. வந்து அவரை வந்து விசாரிக்கிறாங்க. விசாரிச்சு எல்லாத்தையும் அவர் பதில் சொல்றாரு. சொன்னது மாத்திரம் இல்லாம அங்கேயும் ஒரு பத்திரிகை தொடங்குறாரு. அமெரிக்காவில ஒரு பத்திரிகை தொடங்கிட்டார். தொடங்கி இந்தியா ஃபுல்லா அதை வந்து நம்ம அகண்ட பாரத தேசத்துல ஃபுல்லாத்தையும் அதை கொண்டு போறாரு. இது இல்லாம 84 புக்குகளை எழுதுறாரு. ரொம்ப அழகா 84 புக்குகளை, ரொம்ப அற்புதமான புக்கு, வாழ்க்கைக்கு ரொம்ப முக்கியமான புக்குகள் அதெல்லாம். ரொம்ப அற்புதமா எழுதி அவர் முடிக்கிறார். முடிச்சது மாத்திரம் இல்லாம அவருடைய வேர்ல்டு ஃபுல்லா, உலகம் ஃபுல்லா ரொம்ப அழகா 12 முறை உள்ள சுத்தி வந்துட்டார். ரொம்ப அழகா அற்புதமா எல்லா கண்ட்ரியுமே போயிட்டு வந்துட்டார். போனது இல்லாம ரஷ்யாவுக்கு போயிருக்காரு, ஜெர்மனிக்கு போயிருக்காரு. போனது மாத்திரம் இல்லாம அங்கங்க கோவில வேற, அங்கங்க இஸ்கான் கோவில கட்டி எல்லாருக்கும் தீட்சை வர கொடுத்திருக்கிறார். சாதாரணமா ஒரு ஆளுக்கு ஒரு ஆச்சாரியா இருக்கணும் தீட்சை கொடுக்குறது பெரிய விஷயம் இல்லைங்களா, அது மாதிரி ஒரு 3500 4000 தீட்சை கொடுத்திருக்கிறார். தீட்சை கொடுத்து அவங்க எல்லாரும் கோவில ஒரு ஆச்சாரியா உருவாக்கி சனாதன தர்மத்தை ரொம்ப அழகா பிரச்சாரம் பண்ணிக்கிறாங்க. இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஆயிரக்கணக்கான கோவில்கள் நம்ம வந்து இஸ்கான்ல வந்து நம்ம கட்டியிருக்கிறோம். தமிழ்நாட்டிலே பாத்தீங்கன்னா நம்ம சென்னையிலே 2 இஸ்கான் இருக்கு. 2 இஸ்கான் இருக்குது. ஆவடியில ஒரு சின்ன இஸ்கான் 3 இருக்கு. ஸோ அது மாதிரி தமிழ்நாட்டுல சேலத்துல இருக்குது. அதே மாதிரி எல்லாத்தையும் எல்லா ஸ்டேட்லயுமே எல்லா சிட்டியும் நம்ம வந்து இஸ்கான் வந்து பரவி இருக்கு. பரவி நம்ம அழகா பிரச்சாரம் பண்ணிட்டு இருக்கோம்.
ஹரே கிருஷ்ணா. இது என்ன பிரச்சாரம்? பகவானை பத்தி தான் சொல்ல போறோம், கீதையை பத்தி உபதேசம் பண்ண போறோம் இல்லைங்களா? சரி, இந்த இந்த நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணி கொடுத்தவங்க வந்து யாருங்கன்னா மேங்களூர் இஸ்கான். ஸோ அவங்க ஒரு சின்ன ஒரு பிரார்த்தனை ஒன்று பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைச கதாதார சிவாசாதி கௌர பக்தர்கள். ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரி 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 ராம ராம ராம் ஹரி ஹரி. இதுதான் நம்மளுடைய இஸ்கானோட கோவில்ல, அதாவது மேங்களூர் இஸ்கான்ல உள்ள விக்கிரகம். பகவானும் ராதையும் இருக்காங்க, ரொம்ப அழகான விக்கிரம். இப்ப நம்ம நல்ல பெரிய கோயிலா கட்டி இருக்கிறோம். ஹரே கிருஷ்ணா. அவரை பத்தி எல்லாம் பொறுமையா படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த அட்ரஸ் தான் இப்ப இந்த கோவில் வந்து நம்ம இயங்குது, அதாவது மேங்களூர் இஸ்கான். இது வந்து பழைய அட்ரஸ். இது இந்த அட்ரஸ்க்கு வந்தாலே போதும், நம்ம அங்க இருந்து கொஞ்சம் தூரம் பக்கத்துல தான் கோவில் இருக்கு, பெருசா கட்டி இருக்கோம். ஹரே கிருஷ்ணா. ஸ்ரீ ராதா கோவிந்தா கோவில், அதாவது மேங்களூர்ல அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப பழைய அட்ரஸ். இது தேங்காய் தோட்ட சாலைன்னு சொல்லுவாங்க. அங்க ஒரு டோல் ஃப்ரீ இருக்கு, டோல் ஃப்ரீ பக்கத்திலேயே வரும். இது நம்மளோட கோவிலோட ஆச்சாரி பாத்தீங்கன்னா நாமனித தாஸ். அதாவது இவர் வந்து பிடெக் படிச்சிருக்காரு, ஐஐடி கான்பூர்ல படிச்சவர். ஒரு நல்ல ஒரு பொசிஷன்ல இருந்தவர். இவர் வந்து துறவி, அதாவது பிரம்மச்சாரியா இருந்து இப்போ வந்து கோவிலுக்கு ஆச்சாரிய மாத்திரம் இல்ல, 12 லாங்குவேஜ்ல நாம வந்து இந்த பகவத்கீதை, ஸ்ரீமத் பகவத்கீதையை நாம வந்து எடுத்து லாங்குவேஜ் மூலியமா கிளாஸ் எடுத்துருக்கோம். இது வரைக்கும் பாத்தீங்கன்னா 9-10 லட்சம் பேருக்கு மாட்டோம் இது வரைக்கும் நம்ம கிளாஸ் நம்மளுடைய கோவில்ல படிச்சிருக்கிறாங்க. இஸ்கான், நம்முடைய இஸ்கான்ல மாத்திரம் சென்னை இஸ்கான் இருக்கு, எல்லா இஸ்கான் இருக்கு, ஏகப்பட்ட பேர் படிச்சிருக்கிறாங்க. நம்ம மூலியமா வந்து பாத்தீங்கன்னா ஒரு 9 லட்சம் 10 லட்சம் பேர் கிட்ட வந்து நம்ம சர்டிபிகேட் கொடுத்துருக்கிறோம், நிறைய பேர் கொடுத்துருக்கோம். ஆனா இப்பதான் வந்து ஆன்லைன் கிளாஸ் எல்லாம் கொஞ்சம் எல்லாமே கொஞ்சம் கம்மியா இருக்கிறாங்க. வருவாங்க, எல்லாருமே வருவாங்க. ஹரே கிருஷ்ணா. இந்த இதுதான் நம்ம இயக்குறாங்க. இப்ப இந்த பகவத்கீதைனா என்ன அப்படின்ற முதல்ல தெரிஞ்சுப்போம். பகவத்கீதை என்பது நமது எல்லா பிரச்சனைக்கும் பதில் கொண்ட ஒரு காவிய வேதம் சொல்லப்படும். எல்லா கேள்விகளுக்குமே. அதுக்கு ஒரு ஒரு எக்ஸாம்பிள் என்ன சொல்லலாம் பாத்தீங்கன்னா, இன்னைக்கு நீங்க பேசிக் கிளாஸ்ல நீங்க படிக்கிறீங்க. பேசிக் கிளாஸ்னா என்னன்னா முதல் லெவல்ல வந்து பாக்குறீங்க. 1 ஹவர்ல இந்த கிளாஸ் பார்க்க போறீங்க. இதே நீங்க வந்து 1 ஹவர் இந்த 18 நாள் முடிஞ்ச பிறகு லெவல் 2 போயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்க, லெவல் 3 போயிட்டீங்க, லெவல் 4 போயிட்டீங்க. லெவல் 4ல நீங்க என்ன அதே ஸ்லோகம் தான் படிக்க போறீங்க, அதே கருத்து தான் தெரிய போகுது. ஆனாலும் நீங்க 4வது லெவல்ல போனா கூட பாத்தீங்கன்னா நிறைய விஷயங்கள் தெரிஞ்சிருப்பீங்க. அப்பவும் பாத்தீங்கன்னா இந்த புக் இந்த இந்த ஸ்லோகம் வந்து இன்னும் உத்வேகம் கொடுக்கும். இன்னும் இதுக்கு மேல என்ன இருக்கு, இதுக்கு மேல என்ன இருக்குது, அவ்வளவு சாராம்சம் இதுல இருக்கு. அதுதான் ஒரு டிக்ஷனரி சொல்றாரு மகாத்மா காந்தி. இது ஒரு காவியம் சொல்றாரு. இது மகாத்மா காந்தியில ஒரு ஆன்மீக அகராதி என்று கருதப்பட்டது. மேலும் இது உலகெங்கிலும் உள்ள பல தலைவருக்கு உத்வேகம் அளிக்கும் புத்தகம் சொல்லுது. நீங்க படிக்க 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 நிறைய சாராம்சம் வந்துட்டே இருக்கும். நீங்க எவ்வளவு நீங்க பிஹெச்டி முடிச்சு போனாலும் சரி, முடிச்சுட்டு இப்ப இந்த பகவத்கீதை அதே ஸ்லோகம் படிச்சீங்கன்னா இன்னும் அதுக்கு மேல என்னன்னு உங்களுக்கு தேடலை கொடுக்கும். அவ்வளவு சாராம்சம் இருக்குதுல. ஹரே கிருஷ்ணா. சரி, இது ஒரு சயின்டிஸ்ட் ரொம்ப அழகா சொல்றாரு. நான் பகவத்கீதை படித்து கடவுள் இந்த பிரபஞ்சத்தை எவ்வாறு படைத்தார் என்பதை பற்றி சிந்திக்கும் போது மற்ற அனைத்துமே மிதமிஞ்சிதாக தெரிகிறதுன்றார். அவ்வளவு சாராம்சம். அவரே பிரமிச்சு போறார். அவர் எவ்வளவு பெரிய சயின்டிஸ்ட் எல்லாருக்கும் தெரியும் இல்லைங்களா? இதை தியானிப்பவர்கள் ஒவ்வொரு நாளும் புதிய புதிய மகிழ்ச்சியை அர்த்தமான பெறுவார்கள் அப்படின்னு மகாத்மா காந்தி சொல்றார். சரி, இந்த பகவத்கீதை ஏன் இப்ப வந்து நாம வந்து அதாவது அர்ஜுனனை தேர்ந்தெடுக்கிறார். தேர்ந்தது மட்டும் இல்லாம இது வந்து பண்ண துவாரயுகத்துல பகவான் வந்து அர்ஜுனனுக்கு கொடுக்குறார். இப்ப கலியுகத்துல வந்தோம். கலியுகத்துல வந்து இப்ப அர்ஜுனன் சொல்லி பகவான் வந்து அர்ஜுனனுக்கு சொல்லி 5000 வருஷம் தாண்டி போச்சு இல்லைங்களா? 5000 வருஷம் தாண்டி போச்சு. அதுக்கு அழகா நம்ம ஒரு 4 ஆச்சாரிகளை உருவாக்கியிருக்காரு பகவான். 4 சம்பிரதாயங்களை உருவாக்கிறார். 4 சம்பிரதாயம் மூலியமா இந்த கீதையை நம்ம படிக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. நிறைய பேர் பாத்தீங்கன்னா கீதைக்கு வந்து அவங்கவுங்க ஞானத்துக்கு தகுந்த மாதிரி அது வந்து சாராம்சம் கொடுப்பாங்க. நம்ம அது மாதிரி புக் எல்லாம் படிக்கவே கூடாது. பகவானால யார் நியமிக்கப்பட்ட ஆச்சாரிகள் யாரோ அந்த ஆச்சாரிகளோட புக்கு தான் நம்ம வாங்கி படிக்கணும். இப்ப ஸ்ரீல பிரபுபாதா புக்குன்னா அவர் வந்து பிரம்மகௌடியா சம்பிரதாயம், உத்தர சம்பிரதாயம், சனத் சம்பிரதாயம், பிரம்மகௌடியா சம்பிரதாயம், ஸ்ரீ சம்பிரதாயம், இந்த 4 சம்பிரதாய ஆச்சாரிகள் எழுதுற புக்கு தான் நம்ம படிக்கணும். இப்ப நம்ம படிக்கிற புக்கு பாத்தீங்கன்னா அவ்வளவு விஷயங்கள் சாராம்சம் தெரியும். இது வந்து சீட பரம்பரையிலிருந்து வர்ற ஆச்சாரிகள். இப்ப நம்மளுடைய பிரம்மகௌடிய சம்பிரதாயில பகவான் என்ன கொடுக்குறார், யாருக்கு சொல்றாரு இந்த கீதையை? இவனுக்கு கொடுக்குறாரு, பிரம்மா கொடுக்குறாரு. பிரம்மா நாரத முனி கொடுக்குறாரு. நாரத முனி யார் கொடுக்குறாரு? வியாசதேவர் கொடுக்குறாரு. வியாசதேவர் பகவானை கொடுக்குறார். வியாசதேவர் என்ன பண்றார்? மத்துவாச்சாரி கொடுக்குறார். இப்படியே வர ஆச்சாரியம் கடைசியா நம்ம ஸ்ரீல பிரபுபாதாவா நம்ம கிட்ட வந்து நாம இதை படிக்கிறோம் இல்லைங்களா? என்ன சொல்லுவதுன்னா, உடைந்த கேபிள் மூலம் சார்ஜ் செய்வதால் அலைபேசி சேதமடைகிறது. எப்படி அடைகிறது? சரியான தரவு பரிமாற்றத்துக்கு இதை பயன்படுத்த முடியாது. அது அனுப்புவனுக்கும் பெறுவனுக்கும் இடையிலான தொடர்பு இல்லாது ஏற்படுத்துகிறது. இதே போல பகவான் கிருஷ்ணரின் செய்தி ஒழுக்கமான அடுத்தடுத்து
சங்கிலி போல சங்கிலி வழியாக வர வேண்டும் அப்படின்னு சொல்லணும். இப்ப நம்ம ஒரு உதாரணம் சொல்லலாம் பாருங்களேன். இப்ப என்னை சுத்தி ஒரு 10 பேர் உட்கார்ந்துட்டு இருக்காங்க. நான் நடுவுல நான் ஒரு ஓரத்துல உட்கார்ந்து இருக்கேன். என் பக்கம் ரைட் சைடுல ஒருத்தர் உட்காந்துக்கிறார். அவர் பக்கத்துல அவர் பதில உட்காந்து இந்த ரவுண்டா உட்கார்ந்துட்டு இருக்கேன் வச்சேன். ஒரு ஸ்டோரி நான் ஒண்ணு சொல்றேன் இந்த ரைட் சைடுல உள்ளவருக்கு. அவர் சொன்ன பிறகு அவரை கேட்டுக்கிட்டு ஏப்பா நீ நான் சொன்ன ஸ்டோரிய அடுத்த ஆளுக்கு சொல்லுங்க அப்படின்னு சொல்றேன். அவரு அடுத்த ஆளு சொல்லுங்க, அடுத்த ஆளு சொல்லுங்க, அடுத்த ஆளுன்னு 9 பேரை தாண்டி நான் 10வது ஆளா இருக்கேன்ல என்கிட்ட அந்த ஸ்டோரி சொல்லுங்கன்னு கேக்குறேன். நான் முதல் மனுஷன்கிட்ட சொன்னதை 9வது மனுஷன் என்கிட்ட திருப்பி சொல்றேன் அதே ஸ்டோரி சொல்றாங்கன்னு பாத்தீங்கன்னா கண்டிப்பா இருக்காது. உல்டாவா இருக்கும். உல்டாவா இருக்கும். ஏன்னா அவர் கேட்கறது அவரோட ஞானம் எப்படியோ அதுக்கு ஏத்த மாதிரி ஏற்றல் எழுத்தல் அப்படியே வந்து கடைசியில அந்த ஸ்டோரி வந்து உல்டாவா தான் இருக்கும் எனக்கு வரும்போது. இது ஏன் சொல்ல வரேன்னு பாத்தீங்கன்னா நம்ம அது மாதிரிதான். இப்போ கவிஞர் கண்ணதாசன் இருக்கார், மகாத்மா காந்தி இருக்கிறார். அவங்க வந்து ஒண்ணு ஒரு பகவத்கீதைய ஒரு ஒரு அவங்களுக்கு உள்ள ஞானத்துக்கு தகுந்த மாதிரி எழுதியிருப்பாங்க. பொருள் எழுதுவாங்க. அதெல்லாம் படிக்கவே கூடாது. காரணம் என்ன பாத்தீங்கன்னா அவங்கவுங்க ஞானம் என்னமோ அதுதான் இருக்கும். ஆனா ஆச்சாரிகள் இருக்காங்க பாத்தீங்களா, பகவானால நியமிக்கப்பட்ட ஆச்சாரிகள் இருக்காங்க பாருங்க. இந்த ஆச்சாரி குருசீல பரம்பரை ஒரு ஆச்சாரிகள் மூலியமா தான் இந்த கீதையை படிக்கணும். இல்லைன்னா அது வந்து பாத்தீங்கன்னா தப்பாவே இருக்கும். இங்க பகவத்கீதையில பகவான் வந்து அந்த குருஷேத்திரத்துல என்னென்ன பேசினாங்க, பகவானும் அர்ஜுனும் என்ன பேசினாங்கன்றதுதான் உண்மை உருவில நம்ம சீல பிரபுபாதா ரொம்ப அழகா அவருடைய ஆச்சாரி என்ன சொன்னாங்க, அவருடைய ஆச்சாரி என்ன சொன்னாங்க, வேதங்களை என்ன கொடுத்திருக்கிறாங்க அதுதான் நம்ம படிக்க போறோம். இது ஒரு பரந்த புத்தகம். கீதையை முறையாக ஆய்வு செய்ய 1 வருடம் ஆகும் சொல்லப்படும். கண்டிப்பா 1 வருடம் ஆகும். 18 நாள் நம்மளால படிக்க முடியுமா? கண்டிப்பா முடியும். பகவான் கிருஷ்ணருக்கு அர்ஜுனுக்கும் இடையிலான எண்ணங்கள் ஓட்டத்தில் கவனம் செலுத்துகிறோம். குறிக்கோள் கீதையை பற்றி ஆழமான ஆய்வுக்கு ஒருவரை தயாரிக்கலாம். இல்லையா? கீதையோட மனநிலை பாருங்க. கீதை எதுக்காக சொல்லப்பட்டது? அர்ஜுனோட கலக்கமும் மாயின் தோற்றமும் பகவான் கிருஷ்ணர் ஏற்பாடு என்பதை புரிந்து கொள்ளவில்லை. ஏன்னா கீதையை வந்து ஏன்னா கலியுகம் ஸ்டார்ட் ஆக போகுது. அதனால இந்த கீதையை அதுக்குமே அதிகமான அதர்மம் அதிகமாகி போச்சு. தர்மத்தை காக்கணும் இல்லைங்களா? அதுக்காகவே இந்த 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 குருஷேத்திரத்துல உருவாக்குறார் பகவான். உருவாக்குறது மாத்திரம் இல்லாம இந்த பகவத்கீதையை அவர் மூலியமாக பிரச்சாரம் பண்றார். என்ன சொல்றப்பா போமா அர்ஜுனன் குழப்பமும் கழகம் ஏற்படாவிட்டால் அவரை நீப்பதற்கு பகவான் கிருஷ்ணர் பகவத்கீதை பேச வேண்டிய அவசியமே இல்லை அவருக்கு. பகவத்கீதையை முதலில் கேட்பார் அர்ஜுன் என்றாலும் அது அனைவரும் நலனுக்காக தான், நமக்காக தான் அர்ஜுனன் வந்து அங்க நியமிக்கப்படுறார். அது மாத்திரம் இல்லாம பகவான் கிட்ட நிறைய இடத்துல கேள்வி கேட்கிறார் அர்ஜுனன். ஏகப்பட்ட கேள்வி. அதுக்கும் பகவான் 500க்கு மேல ஸ்லோகத்துல பகவான் வந்து விளக்கம் கொடுக்கிறார். சரி, பகவான் அது அர்ஜுனோட தீர்க்கத்தன்மையற்றம் என்னன்னு பார்க்கலாமா? பகவான் கிருஷ்ணர் 2 படைகளுக்கும் நடுவில் தேரை ஓட்டினார். குருஷேத்திர போரில் போராட அர்ஜுனன் சிரமப்பட்டார். அவர் பகவான் கிருஷ்ணனும் சரணடைந்தார். இதன் மூலம் விளைவாக இந்த பகவத்கீதை பேசப்பட்டார். 2 சேனை வந்து நின்னாச்சு, 2 பக்கம் நின்னாச்சு. இந்த சைடுல 7, இந்த சைடுல மொத்தம் 12 சேனை வந்து நிக்குது. இந்த இடத்துல வந்து நான் வந்து போர் பண்ண மாட்டேன் நடுவில் நின்று சொல்றான் அர்ஜுனன். எப்படி இருக்கும் பாருங்க. எல்லாத்தையும் வர வச்சு எல்லாம் நிக்கிறாங்க. எல்லாம் போர் ரெடியா நிக்கிறாங்க. போரை போய் பார்த்துட்டு வரலாம் வா அர்ஜுன வா கிருஷ்ணா அப்படின்னு சொல்லி கூப்பிட்டு போயிட்டு நடுவுல பார்த்து இப்படி சுத்தி பார்த்துட்டு நான் போர் பண்ண மாட்டேன்றதுல. ஏன்டா போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு கேட்டா, ஏத்தாப்புல என் தாத்தா இருக்கான், என் அப்பா என் மாமா இருக்கான், என் அண்ணன் இருக்கான், என் தம்பி இருக்கான், மாமா இருக்கான், மச்சான் இருக்கான், என் நண்பர்கள்லாம் இருக்காங்கன்றான். என் சைட்ல பார்த்தா என் அண்ணன் தம்பி எல்லாருமே இருக்கிறாங்க. இந்த சைட்ல எல்லாரையும் போய் அடிச்சுக்கிட்டு சாவுறதா? ஐயோ எனக்கு வேணாம், இந்த வாரே வேணாம் அப்படின்னு நிக்கிறான். ஆனா அவனுக்கு இருக்கிற மனசுதான். ஆனா அவனுடைய தர்மம் என்ன? அந்த தர்மத்தை மீறிட்டான் இல்லையா? அதுதான் அழகா பகவத்கீதை அவனுக்கு சொல்லப்பட்டிருக்காங்க. தர்மம்னா என்னன்னு அவனுக்கு தெரியணும் இல்லையா? அதை போய் நமக்கும் தெரிஞ்சுக்கணும் இல்லைங்களா? இதை கீதாப்தின்னு சொல்றது. பகவத்கீதையின் உபதேசங்கள் முறையாக பின்பற்றோல் வாழ்வின் எல்லா வித துயரங்களிலும் இயக்கத்திலும் விடுபட முடியும். என்ன பிரச்சனையா இருந்தாலும் சரி இந்த பகவத்கீதை சொல்யூஷன் கிடைக்கணும். இதுல எல்லா சொல்யூஷனும் இருக்கு. ராஜயோகம் இருக்கு, பக்தி யோகம் இருக்கு, கர்மயோகம் இருக்கு, ஞான யோகம் இருக்கு. ரொம்ப அழகா தத்துவம் 6 தத்துவத்தையும் உள்ள அடக்கி வச்சிருக்காரு பகவான். அப்போ வாழ்வில் பயம் முழுதும் விடுபட்டு அவன் மறுவாழ்வில் ஆன்மீக வாழ்வை அடைகிறான். பகவத்கீதை முழுமை ஆர்வத்தோடு அக்கறையுடன் ஒருவன் படித்தால் பகவான் அவனது பூர்வ ஜென்ம பாவங்களில் செயல்படாமல் போகும். பகவத்கீதை படிக்க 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 நம்ம என்ன ஆகுதுன்னா நம்ம வாழ்வியல் மாற்றம் ஏற்படும். வாழ்வியல் மாற்றம் ஏற்படும்போது நம்ம என்ன பண்ணுவோம் பாத்தீங்களா? எல்லாருமே பகவானா பார்க்க ஆரம்பிச்சோம். எல்லாருமே எல்லா ஜீவராசியுமே பகவானா பார்க்க ஆரம்பிச்சிடும். அவ பகவானா பார்த்து நம்ம என்ன பண்ணுவோம்? ஒரு எதிரியோட நம்ம கொல்ல நினைப்போமா? எதிரியை திட்டம்னு நினைப்போமா? திட்டவே மாட்டோம். அவருக்குள்ளேயே பகவான் இருக்காரு. இதுதான் கீதை சொல்லப்படுது. ரொம்ப அழகா படிப்போம். ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயம் அர்ஜுனோட கவலை தான். விகாச யோகம். ஏன் கவலை ஆடுறாரு? ஏன்னா எழுத்தாப்புல இருக்க எல்லாம் மாமா மச்சான் அண்ணன் தம்பி தாத்தா எல்லாம் ஆச்சாரி எல்லாமே இருக்கிறாங்க அப்படின்னு ஒரு கவலை.
அது என்ன கவலை அடைகிறாரு பார்ப்போமா? ஹரே கிருஷ்ணா. இப்போ இந்த படத்துல பாருங்க, ஒரே காட்சிக்கு வெவ்வேறு எதிர்வினைகள். இப்ப மேல வந்து திருதராஷ்டிரர் இருக்காரு, மேல வந்து கார்னர்ல திருதராஷ்டிரர் இருக்காரு, நடுவுல வந்து துரியோதன் இருக்கான், கீழே வந்து பாத்தீங்கன்னா அர்ஜுன் இருக்கான். இப்போ திருதராஷ்டிரரை பத்தி பார்ப்போம். திருதராஷ்டிரர் தான் வந்து இந்த பாரத போருக்கு வரைக்கும் முக்கியமான கதை, அதாவது சூத்திரதாரின்னு சொல்லலாம். முக்கியமான ஆள் அவர்தான். அவர்தான் முதல் ஸ்லோகமே அவர் தான் படிக்க வச்சிருக்காங்க. மொத்தம் 700 ஸ்லோகத்துல முதல் ஸ்லோகமே அவர் தான் சொல்ல போறாரு. அவர் ஏன் இந்த மாதிரி இருக்காரு? ஒரு இத்தனைக்கும் அர்ஜுனன் யாரு? தன்னுடைய தம்பி மகன். தம்பி மகன் சொல்ற ஒரு பக்கம் இருந்தாலும் கூட பிறந்த தம்பியோட பையன் தான். அப்படி அது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனா ஹஸ்தினாபுரத்துக்கு உள்ள ஆச்சாரிய ஒரு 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 சக்கரவர்த்தியா இருக்கிறார். அப்போ எல்லா அந்த ஊர்ல அந்த ஹஸ்தினாபுரத்துல உள்ள எல்லா மக்களுக்குமே அவர் தான் தாய் தந்தையா இருக்கணும். அப்படிப்பட்ட ஒரு தன் கூட பிறந்த பிள்ளைகள் கூட பிறந்த தம்பியோட பிள்ளைகளை வந்து அவரு வேற்றான் பிள்ளை மாதிரி பார்க்க ஆரம்பிச்சிட்டாரு. அது தவறுதானே இல்லைங்களா? அப்போ தன்னுடைய பிள்ளைகள் மேல அதிகமான பற்று, என் பிள்ளைதான் ஆட்சிக்கு வரணும் அப்படின்ற ஒரு ஒரு அவர் ஒரு ஒரு தீர்மானம் எடுக்கிறார். சோ அந்த தீர்மானத்துக்கு பலனால் தான் இன்னைக்கு வந்து இந்த வார்ல வந்து நிக்கிறாங்க. இது ஒரு பாரத போரா வந்து நிக்கிறாங்க. சோ இவருடைய நிலைமை இன்னும் உள்ள வரும்போது இன்னும் விரிவா படிக்கலாம். சோ இவர் வந்து பாருங்க, யாரு? துரியோதனன். துரியோதனன் வந்து பாத்தீங்கன்னா, ஏன்னா இவன் வந்து ஆட்சிக்கு தகுதி இல்லாத ஒரு காரணம் என்னன்னா, இவர் ரஜோகுணம். ரஜோகுணம் மாத்திரம் இல்லாம கெட்ட குணம் இவருக்கு. நிறைய கொடுமை காரியங்கள்ல நிறைய பண்ணியிருக்கிறார். அது இல்லாம வந்து முறைப்படி பாத்தீங்கன்னா பாண்டுவோட பிள்ளைகள் தான் வந்து சக்கரவர்த்தியா வரணும். ஏன்னா இவருடைய தந்தையார் வந்து உடம்புல வந்து ஊனம், அவருக்கு ஊனத்துல இருக்காரு. அவர் ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு அங்கீகாரம் இல்லாத ஒரு ஆச்சாரிய அவர். பட்டாபிஷேகம் பண்ணாத ஒரு சக்கரவர்த்தி அவர். அவருடைய மகன் தான் துரியோதனன். அவர் எப்படி ஒரு பட்டாபிஷேகம் பண்ண ஒரு மன்னர் வந்து எப்படி ஒரு தன் மகனுக்கு நம்ம பட்டாபிஷேகம் பண்ண முடியும்? முடியாது இல்லைங்களா? ஆனா பாண்டுக்கு பட்டாபிஷேகம் பண்ணவர் அவர். அவருடைய பிள்ளைகள் தான் நிக்கணும். இந்த இடத்துல வந்து எப்படியாவது பாண்டுவை பாண்டுவோட பிள்ளைகளை அவர் வந்து விரோதினா பார்க்க ஆரம்பிச்சிட்டார். யாரு? துரியோதனன். அவரை பத்தி விரிவா ஒரு ஒரு ஸ்லோகம் மூலியமா பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா. இது 3வது அர்ஜுனன் இருக்கார். அர்ஜுனனை பாருங்க, இவங்க 2 பேருமே வந்து எந்த மனநிலையில் இருக்காங்க? ரசோ குணத்துல இருக்கிறாங்க. இவன் பாருங்க சத்துவ குணத்துல இருக்கிறான். சத்துவ குணம் ரொம்ப நல்ல குணம், இரக்க குணம் இருக்கு. ஏன்னா என்ன துரியோதனன் யாரு? என் அண்ணன் தான். இவரு பெரியப்பா. ஏத்தாப்புல தம்பிமாரெல்லாம் இருக்கிறாங்க. அண்ணன்மாரு, தம்பிமாரு எல்லாருமே இருக்கிறாங்க. மாமா இருக்கிறாரு, சகுனி மாமா இருக்கிறாரு. அப்புறம் ஏகப்பட்ட ஆச்சாரிகள், துரோணாச்சாரியார், கிருபாச்சாரியார், சல்லிய மாமா இருக்கிறான். எல்லாமே இருக்கிறாங்களே, எப்படி நான் வார் பண்ண முடியும் அப்படின்னு நான் நினைக்கலாம். ரொம்ப துக்கமா ரொம்ப கவலைப்படுறான் அது. சரி, இந்த மாதிரி 3 பேரும் 3 கண்ணோட்டத்துல எதிர்வினையில இருக்கிறாங்க. சரி, இந்த முதல் ஸ்லோகத்துல திருதராஷ்டிரர் தான் பேச போறாரு. 700 ஸ்லோகத்துல முதல் ஸ்லோகம் இவர் தான் பேசுறார். என்ன சொல்றாரு பாப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. யாரா படிக்கிறீங்களா? हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण। प्रणाम प्रभु जी। धृतराष्ट्रोवाच धर्मक्षेत्र गुरुक्षेत्र समवेद युयुत्सवः मामकाः पाण्डवस्सैव किम किमकुर्वत संजय। हरे कृष्ण प्रभु जी। हरे कृष्ण माताजी। இதுல பாருங்க, சூத்திரதாரி இவர்தான். இவர் ரொம்ப என்ன சொல்றாரு பாருங்க. திருதராஷ்டிரர் கூறினார், புண்ணிய சேத்திர, அதாவது புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில் போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு என் மகன்களும் பாண்டவின் புதல்வன் என்ன செய்தார் சஞ்சயனே அப்படின்னு கேட்கிறார். இப்ப சஞ்சயன் கிட்ட வருவோம். சஞ்சயன் தான் இந்த கேள்வியை எழுப்புறாரு. ஏன்னா சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் வந்து மாளிகையில் இருக்கிறாங்க, அரண்மனைக்குள்ள இருக்கிறாங்க. அரண்மனையில இருந்துகிட்டு அங்க வார்ல என்ன நடக்குதுன்றத சஞ்சயன் மூலியமா திருதராஷ்டிரர் கேட்டு இருக்காரு. சஞ்சயன் இங்க இருந்தே பாக்குறாரு, என்னடா இது வித்தியாசமா இருக்கு, அந்த காலத்துல ஏது 3D எல்லாம் இருக்கு, ஏது டெலிகிராஃப் எல்லாம் பண்றாங்க அப்படின்னு. ஏன்னா இவரு கண்ணு தெரியாது இல்லையா, ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறார். அதனால வியாசர் என்ன பண்றார், வியாச பகவான் வந்து திருதராஷ்டிரர் சொல்றாரு, திருதராஷ்டிரா நீ வந்து உனக்கு கண்ணு தெரியாது இல்லையா, உனக்கு கண்ணு தெரியறதுக்கு நான் உனக்கு அந்த பாக்கியத்தை கொடுக்குறேன், நீ போர் பண்றதை பாக்குறியா அப்படின்னு கேட்கிறாரு. எனக்கு கண்ணுலாம் நான் பார்க்க வேண்டாம், எனக்கு தேவையில்லை, என்னுடைய அசிஸ்டன்ட் இருக்கார் இல்லையா அவர்கிட்ட நீங்க அவருக்கு அந்த பவர் கொடுங்க அப்படின்னா. அப்போ அவர் என்ன பண்றாரு, சரி உன்னுடைய அரண்மனையில ஒரு ரூம்ல இருந்துகிட்டு நீங்க இங்க இருந்தே அந்த வாரை பாக்குற அளவுக்கு உங்களுக்கு அந்த பவர் கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் என்ன பண்றாரு, வியாசர் அவர் கொடுக்குறாரு. இவர் சஞ்சயன் யாருன்னா அவருடைய காரியதர்சி, அதாவது தேரோட்டி. 2வது சொல்ல போனா நம்மளுடைய வியாசரோட சிஷியம் அவரு.
சோ அதனால என்ன பண்றாங்க, அங்க வாரம் நடக்கிற விஷயம் எல்லாம் இது பண்ண. அப்போ அங்க என்ன நடக்குதுன்றத திருதராஷ்டிரர் வந்து சஞ்சயன் கிட்ட கேட்கிறாரு. சஞ்சயன் சாதாரணமான ஆள் கிடையாது. ஏன்னா பகவானும் அர்ஜுனனும் பேசுறத யாருமே கேட்க முடியாது, எந்த ஒரு ஆளும் கேட்க முடியாது. ஆனா சஞ்சயன் பாக்குறான், கேட்கலாம், கேட்டு அத திருதராஷ்டிரர் சொல்றான். அப்ப எவ்வளவு புண்ணியவானா இருக்கான் பாருங்க, இல்லைங்களா? அங்க விராட் ரூபத்தை எடுக்கிறார், 11 அத்தியாயம் விராட் ரூபம். கர்மயோகத்தை கொடுக்கிறார் 3வது அத்தியாயத்துல, உன்னத ஞானத்தை கொடுக்கிறார் 4வது அத்தியாயத்துல. 5வது அத்தியாயத்துல பாருங்க ரொம்ப அழகான பகவானை பத்தி சொல்றார், எவ்வளவு அதாவது பக்தி யோகம் மூலியமா கொடுக்கிறார். அது எல்லாம் சஞ்சயன் பார்த்துக்கிட்டு அது அழகா வந்து திருதராஷ்டிரர்கிட்ட கொடுத்துருக்காரு. அப்ப இந்த இடத்துல தான் வந்து சஞ்சயன் கேட்கிறார், என்ன கேட்கிறார் பாருங்க, புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில். புண்ணிய யாத்திரை அது. ஏன்னா அது வந்து அந்த வார் நடக்கிற வந்து குருஷேத்திரம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு புண்ணிய ஸ்தலம் அது. அவருக்கே அவர் வாயால சொல்றாரு, ஒரு புண்ணிய யாத்திரை தலமான குருஷேத்திரத்தில்ன்றார். அப்ப அந்த இடத்துல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் இறக்குறாங்களோ அந்த அந்த குருஷேத்திரத்துல யாரெல்லாம் இறக்குறாங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு முக்தி, சொர்க்கலோகம் போயிடுவாங்க. முக்தி சொல்றதோட சொர்க்கலோகம் போயிடுவாங்க. நல்லவனா இருந்தாலும் சரி, கெட்டவனா இருந்தாலும் சரி, கர்ணன் சேர்த்தாலும் சரி, அர்ஜுனன் சேர்த்தாலும் சரி, யார் இறந்தாலுமே நேர சொர்க்கம் தான். அது அந்த மாதிரி ஒரு புண்ணிய ஸ்தலம் அவர் திருவாயால சொல்றார். 2வது, அங்க எல்லாம் அதர்மத்துக்கு அங்க வேலையே கிடையாது, தர்மம் மாத்திரம்னா வெல்லும், அதர்மவாதிகள் கண்டிப்பாக இறப்பாங்க. அது இவருக்கும் தெரியும், திருதராஷ்டிரருக்கும் தெரியும், திருதராஷ்டிரருக்கும் நல்லா தெரியும். இங்க வந்து அதர்மிக்கு இங்க வேலையே கிடையாதுன்றதையும் திருதராஷ்டிரருக்கு நல்லா தெரியும். 2வது பாருங்க, போர் புரிய விருப்பம் கொண்டு ஒன்று கூடிய பிறகு அப்படின்றார். 2 பேருமே வந்துட்ட பிறகு அங்கே ஒரு சந்தேகம் இருக்கு பாருங்க, யாருக்கு? திருதராஷ்டிரருக்கு. 2 பேருமே எல்லாம் வந்துட்டாங்களே, என் மகன்களும் பாண்டவின் புதர்களும் என்ன செய்தார் சஞ்சயன் என்றார். என் மகன்களும், அந்த என் சொல்றாரு பாத்தீங்களா, நான் என் அப்படின்னு சொல்றதே, நாம் சொல்றதே வந்து கூட வேதங்கள்ல வந்து தவறுன்னு சொல்லப்படுது. அது ரசோகுணம் சொல்லுது. நம்ம என்ன சொல்லுவோம், நாம் எல்லாம் ஒன்னா சேர்ந்து செய்வோம், முடிப்போம், ஒரு காரியத்தை முடிப்போம், நாம் சொல்றோம் பாத்தீங்களா, அதுவே பௌதிகம் சொல்லுது வேதம். அப்போ என் புதல்வர்கள் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அப்ப என்ன, அது நான் என்றது என்னுடைய புதல்வர்கள் அப்படின்னா, அப்போ பற்று, தன் பிள்ளைகள் மேல அதிகமான பற்று, ஓர வஞ்சனை இந்த இடத்துல வந்து அந்த அதையும் வெளிப்படுத்துறார். பாண்டவின் புதல்வர்கள் என்ன செய்தார் சஞ்சயனே. பாண்டு யாரு? தன்னுடைய தம்பி தானே, அவனையும் இங்க பிரிக்கிறார். ஒரு பிரஜையா இருக்கிறார், ஒரு முக்கியமான இடத்துல வந்து ஒரு முக்கியமான ஸ்தானத்துல ஒரு சக்கரவர்த்தியா இருக்கிறார், மக்களையே பிரிவினை ஆக்குறார். ஒரு முக்கியமான ஸ்தானத்துல சந்தேகம் இருக்கு, அவருக்கு பயம் இருக்கு, புண்ணிய ஸ்தலம் அவரே சொல்றார். அந்த பயந்துகிட்டே வேற சஞ்சயன் கிட்ட கேட்கிறார். ஹரே கிருஷ்ணா. சரி, 3வது பதம் என்ன சொல்லுது பாப்பாமா. ஹரே கிருஷ்ணா. மாதாஜி இதை படிங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. சகோஷா தாத்ராஷணாணம் ஹிருதயானி வ்யப்தாரயத் நபஷ பிருத்வீம் சைவதம் முலோ அப்யனுநாதயான். ஹரே கிருஷ்ணா. அதையும் படிச்சிரு மாதாஜி, ஒரு படிச்சு. பல்வேறு சங்க ஒலிகள் முழக்க ஒரு வழியாக எழுந்து பூமியும் வானமும் நடுங்குமாறு எதிரொலிக்க திருதராஷ்டிரன் மகளும் இதயங்களும் சிதறி போயின. இப்ப இந்த இடத்துல பாத்தீங்கன்னா 19வது பதம் நம்ம படிக்கிறோம். முதல் பதம் படிச்சுட்டு அப்படியே ஜம்ப் ஆகி 19ல வந்துட்டோம். ஏன்னா இந்த இடையில இந்த இடப்பட்ட இடத்துல வந்து பாத்தீங்கன்னா திருதராஷ்டிரரை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கிறோம். 3வது பதம் வந்து பாத்தீங்கன்னா இவரு நம்மளுடைய துரியோதனை பத்தி நம்ம தெரிஞ்சுக்கணும். துரியோட மனநிலை பார்த்துருவோம். இதை பார்த்துட்டு இதை வந்து கேட்ட வருவோம். ஏன்னா துரியோதனை பத்தி நம்ம சொல்லி ஆகணும். துரியோட மனநிலையில் பாத்தீங்கன்னா தற்பெருமை இருக்கு, தான் என்ற அகந்தை யாருக்கு? துரியோதனனுக்கு. தன்னுடைய படையை பத்தி அவனுக்கு சந்தேகம், தன்னுடைய படைகளை பத்தி அவனுக்கு ரொம்ப சந்தேகமா இருக்கு. தன்னுடைய அதாவது கூட இருக்கிறவங்க தற்பெருமையா பேசிக்கிறது, நம்ம கூட இருக்கிறவங்களே சந்தேகப்படுறது, அப்படிப்பட்ட மனநிலையிலே துரியோதனன் இருக்கான். இதுல இருந்து நம்ம என்ன புரிஞ்சலாம் பாருங்க, தற்பெருமை நமக்கு எப்பவுமே பாதுகாப்பா? கண்டிப்பா பாதுகாப்பே இருக்கு. நம்ம முகத்துக்கு நேரம் ஒருத்தர் இருக்காங்கன்னா உள்ளுக்குள்ள வச்சுக்கிட்டு வெளியே ஒண்ணு பேசுறது, அது எப்படி வரும்? அதான் தற்பெருமையா சொல்றது. உள்ள ஒண்ணு இருக்கும், முக்கியமான ஒரிஜினாலிட்டி ஒண்ணு இருக்கும், அதை விட்டுட்டு பொய் முகத்தை காட்டுவாங்க. நான் இப்படி இருந்தேன், நான் அப்படி இருந்தேன், இவ்வளவு செஞ்சேன் அவ்வளவு செஞ்சேன் அப்படின்னு சொல்லுவாங்க, இல்லைங்களா? அது என்னைக்குமே நல்லது? அது கண்டிப்பா கிடையாது. அது தீமைக்கான அறிகுறிகள், இல்லைங்களா?
இன்னொரு விஷயம் பாத்தீங்கன்னா, சந்தேகப்படுறது. நம்ம வாழ்க்கையில நம்ம கூட இருக்கிற டிராவல் பண்றோம், நம்ம லைஃப்ல டிராவல் பண்றவங்களே வந்து நம்மளை இழக்க வேண்டிய சூழ்நிலை. அர்ஜுனன் துரியோதனன் என்ன பண்றான்? தன்னுடைய யாரைய பீஷ்மரையும் சந்தேகப்படுறான், துரோணாச்சாரியரும் சந்தேகப்படுறான். துரோணாச்சாரியார் யாரு? தினி குரு. அவன் என்ன கேட்கிறான் பாருங்க, மூணாவது ஸ்லோகத்துல. நம்மளுடைய படை வந்து நின்னாச்சு, ஆனா எதிர்நாட்டு படைக்காரன் பாருங்க, எதிரில் உள்ளவன் பாண்டுவின் படைகள் பாருங்க, அதுக்கு வந்து சேனாதிபதியே யாரு இருக்கிறான்? துஷதூமன் இருக்கான். துஷதூமன் யாரு? துரோணாச்சாரியோட நண்பனோட பையன் அவன். சோ அவன் வந்து அங்க நிக்கிறான். அப்போ விதுரோட அவன் அந்த பையன் நிக்கிறான் பாத்தீங்களா? உங்க கூடவே நீங்க தான் அவனுக்கு குருவா இருந்தீங்க. குருவா இருந்து எல்லா விதமான பயிற்சியும் கொடுத்தீங்க. கொடுத்துட்டு உங்களே கொல்றதுக்கு உங்களுக்கு ஆப்போசிட்ல வந்து நிக்கிறான் பாருங்க அப்படின்னு இங்க வந்து எடுத்து வைக்கிறான். யாரு? துரியோதனன். எப்படி மனநிலை எப்படி இருக்கு பாருங்க. இத வந்து இதை யாரு நோட் பண்ணிட்டே இருக்கா? பீஷ்மர் நோட் பண்ணிட்டே இருக்காரு. இவனை இப்படியே விட்டா, இவனை பேச விட்டுக்கிட்டே இருந்தா இவங்க துரோணாச்சாரு பிரச்சனை பண்ணிடுவாரு, பெரிய பிரச்சனை ஆயிடும். அதனால டக்கு எடுத்து சங்கு எடுத்து ஊத்திட்டாரு. அவரு சங்கு எடுத்து ஊத்திட்டாரு. அவரு எடுத்து ஊதன உடனே அவர் தான் ஃபர்ஸ்ட் சங்கு ஊதுறாரு. நான் பாண்டு படைக்குள்ள சங்கு ஊதல, அங்க அவங்க படம் தான் முதல்ல சங்கு வச்சு ஊதுன உடனே அப்புறம் துரியோதனை ஊத ஆரம்பிச்சிட்டான். அப்புறம் எல்லாமே அவங்க சைடுல உள்ள எல்லாருமே ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. துரோணாச்சாரியார் எல்லாம் ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. சல்லியும் ஊதுறாரு, சகுனி ஊதுறாரு, கிருபாச்சாரியார் ஊதுறாரு, எல்லாம் சங்கத்தை ஊத ஆரம்பிச்சிட்டாங்க. அதெல்லாம் வந்து 18 ஸ்லோகம் வரைக்கும் வரும். 19வது ஸ்லோகத்துல பாண்டு சைடுல ஊத ஆரம்பிக்கிறாங்க. என்ன சொல்றாங்க பாருங்க. பல்வேறு சங்க ஒலிகள் முழிக்க பேரொழியாக எழுந்த பூமியும் ஆனம் நடுங்கமாறி எதிரொலிக்க திருராசல் மகன்கள் இதயங்கள் சிதறி போயின. ஏன்னா அவங்களோட சங்கு அந்த மாதிரி சங்கு. ஆனா இவங்க சைடுல ஒரு சங்கு எப்படிப்பட்ட சங்குங்க? பகவான் இருக்காரு இல்லையா? பகவான் இருக்காரு. அப்புறம் பகவானோட சங்கு எப்படிப்பட்ட சங்கு பாருங்க. அப்படி எல்லாருக்குமே அவரு நடுங்க ஆரம்பிச்சிட்டாங்க அவருடைய சங்கு ஊதன உடனே. அப்ப நிறைய விளக்கம் கொடுக்கலாம். ஏன்னா இவங்க சைட்ல ஏன் இவங்க ஜெயிக்க போறாங்கன்றத நிறைய சாராம்சம் கொடுக்கலாம். இப்ப நம்ம குறிப்பா ஒரு 6 பார்த்துக்கலாமே. தர்மக்ஷேத்திரம் குருஷேத்திரத்துல வந்து யாரெல்லாம் வந்து அதர்மவாதிகளை கண்டிப்பாக கொல்லப்படுவாங்க அந்த இடம். இதுலயே தெரிஞ்சு போச்சு. 2வது தெய்வீகமான தேர். அந்த தேர் வந்து அக்னி பகவான் கொடுத்திருக்கிறார் அர்ஜுனனுக்கு. அது அக்னி பகவானால உருவாக்கப்பட்ட தேர் அது. 2வது வெற்றி. 3வது சங்குநாதங்கள். பகவானுடைய சங்குநாதம், அர்ஜுனோட சங்குநாதம், பீமனோட சங்குநாதம், நகுலோட சங்க திருராஸ் இவங்க 5 பேருமே பாண்டுகள் 5 பேருமே சங்குநாதங்கள் ரொம்ப அருமையா இருக்கும். அதை விட ஹைலைட் எதுன்னா நம்முடைய பகவானுடைய. அப்புறம் காண்டீபம் பாருங்க. சிவபெருமானு கிட்ட வாங்கிட்டு வந்த காண்டீபம் இருக்கு ஸ்தோத்திரம். அது அந்த இதை வச்சுட்டு கண்டிப்பாக ஜெயிக்க முடியும் இல்லைங்களா? அதுக்கப்புறம் பாக்கியலட்சுமி. இங்க ராதிகா தாயை வந்தாங்க, இங்க கனகோலி தாயை வந்தாங்க வாரல. ஏன்னா பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாரோ கண்டிப்பா அங்கெல்லாம் அவங்க வந்து பகவான் தாயார் இருப்பாங்க. கனகோலி தாயார் அங்கெல்லாம் இருப்பாங்க. அப்போ அவங்க எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ, பகவான் எங்கெல்லாம் இருக்கிறாங்களோ அங்க செல்வம் செழிப்போடு கண்டிப்பாக அங்க ஜெயம் உண்டாகும் இல்லைங்களா? பகவானும் தாயாரும் அங்க இருக்கிறாங்க. அப்புறம் ரிஷிகேசான்றது பகவானை குறிக்கும். ஆதி அந்தம் இல்லையா? ஆதி அந்தம் அவரும் அங்க நிக்கிறார். சோ இது மாதிரி நிறைய சொல்லிட்டே போலாம். 20 விதமான நம்ம வந்து அதுக்கு காரணம் சொல்லிட்டே போலாம். நமக்கு தேவை இப்ப 6 வரைக்கும் நம்ம இதை படிச்சிருக்கோம் இல்லைங்களா? இப்ப வந்து பாத்தீங்கன்னா முக்கியமான இடத்துல வந்திருக்கோம். இப்ப அர்ஜுனோட கவலை என்ன அப்படின்னு பார்க்க போறோம். ஏன் அவன் வார் பண்ண மாட்டேன்றான், சண்டை போட மாட்டான் என்னன்றத ஒரு 5 விதமான அவனுடைய குறைபாடுகளை நம்ம பார்க்கலாம் ஒரு பதம் மூலியமா. 28வது பதத்துல வந்து இரக்கத்தை பத்தி பார்ப்போம். இன்பமை, எனக்கு இன்பமே இல்லை, நான் போர் பண்ண எனக்கு இன்பமே இஷ்டமே இல்லை அப்படின்றான். 31ல பார்ப்போம். 36ல நான் போர் பண்ணேன்னா என்னுடைய நண்பர்கள், என்னுடைய அண்ணன், என் தம்பி, என் மாமன், என் தாத்தன் எல்லாமே இறந்துருவாங்களே, அதனால எனக்கு என்ன பாவம் தானே வரும். என் தாத்தனை கொண்டா பாவம், என் குருவை கொண்டா பாவம், என் அண்ணனை கொண்டா பாவம், என் தம்பியை கொண்டா பாவம், என் நண்பனை கொண்டா பாவம்ல வரும் அப்படின்னு ஃபீல் பண்றான். 36வது பதத்துல பார்ப்போம். குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடும்ன்றான். இதுல 45வது பதத்துல. ஏன்னா பாத்தீங்கன்னா ஒரு குரு அந்த வாரம் நடக்கும் போது ஒரு காவலர், ஒரு படைத்தலைவர், போர் வீரர் வந்து இறந்துட்டாருன்னு வச்சுங்களேன், அந்த குடும்பத்துக்கு யாரு காப்பாற்ற முடியும் இல்லைங்களா? அப்ப அந்த குடும்பம் காப்பாற்றுறது மட்டும் இல்ல,
அந்த குடும்பத்தோட சம்பிரதாயத்தை கொண்டு போகணும் இல்லைங்களா? ஒரு இப்ப நம்ம ஊர்ல எல்லாம் பாத்தீங்கன்னா ஒரு நம்மளுடைய தாய் தந்தை இருப்பாங்க, அதுக்கு மேல வந்து பாட்டனா இருப்பாரு, முப்பாட்டனா இருப்பாரு. அவங்க சொல்லி கொடுப்பாங்க, நம்முடைய வம்சம் இப்படிதான், நம்மளுடைய வழிபாடு இப்படிதான், நம்மளுடைய இவருதான் சாமி, நம்ம சாமி குலசாமி, இவர் இப்படி எப்படின்னு சொல்லி கொடுப்பாங்க. இதை தன்னுடைய பிள்ளைகளுக்கு அவர் சொல்லணும் இல்லையா? இந்த சம்பிரதாயத்துல எடுத்து கொடுக்கறதுக்கு ஆள் இல்லாம போயிடும் இல்லையா? அதுதான் கேட்கிறான். குடும்ப பாரம்பரியம் கெட்டு போயிடுமே அப்படின்றான். அது 45ல விரிவா பார்க்கலாம். இருமனம். நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு காந்தியை தூக்கி தேர்ல போட்டு உட்காந்துறான். அதான் எனக்கு கடைசி பதம். பார்ப்போமா அவர் என்னென்ன ஒரு பாத்துல என்ன சொல்ல வர்றாருன்னு பார்ப்போம். இதை வந்து எக்ஸாம்ல வந்து உங்களுக்கு வந்து டெய்லி வந்து ஒரு இந்த கிளாஸ் முடிஞ்ச உடனே ஒரு எக்ஸாம் வைப்பாங்க. எக்ஸாம்ல நீங்க வந்து ஆன்லைன்ல தான் பண்ண போறீங்க. அது இவங்க அட்மின் வந்து உங்களுக்கு விளக்கி கொடுப்பாங்க. இதெல்லாம் இம்பார்ட்டன்ட். இதெல்லாம் நீங்க தெரிஞ்சுக்கிட்டு இதெல்லாம் நோட் பண்ணீங்க. இல்லைன்னா ஒரு ஸ்கிரீன்ஷாட் கூட எடுத்து வச்சுங்க. இரக்கம், இன்பமை, பாவ செயல், குடும்ப பாரம்பரியம், இருமனம். இந்த 5 விஷயம் தான் இந்த பகவத்கீதையில இந்த ஃபர்ஸ்ட் அத்தியாயத்துல பேச போறோம். என்னென்ன பேச போறோம் பாப்போமா? 28வது பதம் அர்ஜுனன் என்ன சொல்றாருன்னு பாப்போம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. हरे कृष्ण। अर्जुन उवाच दृष्टवेमं स्वजनं कृष्ण युयुत्सुं समुपस्थितं सुदन्ति मम गात्राणि मुखं स परिशुष्यति। அர்ஜுனன் கூறினான், எனதன்பு கிருஷ்ணரே, போரிடும் உணர்வுடன் என் முன் கூடியுள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள் நடுங்கி வாய் உலர்வதை உணர்கிறேன். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப இந்த இரக்க குணம் பாருங்க, 28வது பாத்துல அர்ஜுனன் என்ன சொல்றான் பாருங்க. எனது அன்பு கிருஷ்ணரே, போராடும் உணர்வோடு என் முன் கூடி உள்ள எனது நண்பர்களையும் உறவினர்களையும் கண்டு என் உடல் அங்கங்கள்லாம் நடுங்குது, வாய் உழுவுதுன்றான். ஏன்னா இவன் கூடிய நண்பர்கள் இருக்காங்க, எழுத்தாப்புலயுமே அந்த நண்பர்கள் இருக்காங்க, நண்பர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க, உறவினர் இருக்கிறாங்க, ஆச்சாரிகள் இருக்காங்க. இப்போ கிருபாச்சாரியா இருக்காரு, துரோணாச்சாரியா இருக்காரு, தாத்தா இவர் இருக்காரு, பீஷ்மர் இருக்கார், மாமா சல்லின்னு இருக்கான், சகுனி இருக்கிறான், அண்ணன் துரியோதன் இருக்கான். இவ்வளவு பேர் இருக்காங்களே, இவங்கெல்லாம் எழுத்து நான் சண்டை போடணுமா அப்படின்னு ரொம்ப ஃபீல் பண்றான். அது நினைக்கும் போதே கைகள்லாம் உதிர்து, அவனுக்கு நடுக்குது. ஏன்னா அவனுடைய காண்டீபம் அந்த மாதிரி காண்டீபம், கர்ணோடதையும் அந்த மாதிரி தான். ஆனா இவன் எடுத்து ஒரு வில்ல விட்டானா போச்சு, அந்த இடம் ஃபுல்லா நிறைய பேர் இறந்து போவாங்க. ஸோ அந்த மாதிரி அவனுக்கு ஒரு பயம், இது மாதிரிலாம் இவங்களெல்லாம் கொல்லணுமா அப்படின்னு பயப்படுறான். ஒரு இரக்க குணம். ஆனா யாருக்கு ஒரு அந்த இரக்க குணம்? நம்மள மாதிரி, அதாவது ஒரு பற்று உள்ளவன், ஒரு குடும்பத்துல உள்ளவன், வேதங்களை படிக்கிறவன், அவங்களும் இந்த மாதிரி ஒரு இரக்க குணம், நல்ல குணம் தான் அது. ஆனாலும் உனக்குன்னு ஒரு கடமை இருக்குல்ல, உனக்குன்னு ஒரு தர்மம் இருக்குல்ல, அந்த தர்மத்தையும் கடமையும் நீ ஃபாலோ பண்ணணும் இல்லையா? தர்மம் வேறு நம்ம அதுக்கும் ஒரு பிரிவினை நம்ம அழகா படிக்கலாம். நம்ம 2வது அத்தியாயம் 3வது அத்தியாயத்துல போகும்போது விளக்கமா படிக்கலாம். தர்மம், கடமை அப்படின்னு. நம்மளுடைய கடமை தான் நம்மளோட தர்மம், நம்மளுடைய தர்மம் தான் நம்மளுடைய கடமை. அந்த கடமை என்னன்றதை நம்ம புரிஞ்சுக்கணும். வேதம் படிக்கிறவங்க, பகவத்கீதை படிக்கணும், உபநேசங்களை படிக்கிறவங்க கண்டிப்பா நம்ம கடமை தெரியும். நம்ம கடமைனா என்னன்னு, அந்த கடமையே சரிவர செய்ய மாட்டேன்றான் அர்ஜுனன். இதுதான் இந்த பிரச்சனையே. அவன் ஒரு சத்திரியன். சத்திரியனா இருக்கிறவன் என்ன பண்ணும்? தன்னுடைய நாட்டுக்கு கொடைவள்ளலா இருக்கணும், நாட்டு மக்களுக்கு எந்த ஒரு பிரச்சனை இல்லாம கொண்டும் போகணும். அதுதான் ஒரு சத்திரியனோட கடமை. அந்த கடமையை செய்யாம நான் போர் பண்ண மாட்டேன்னு ஒதுங்கினா தப்பு இல்லைங்களா? அதர்மத்தை தூண்டுற மாதிரி ஆயிலியாது. அந்த இரக்க குணம் இருக்கணும், ஆனா இந்த மாதிரி இருக்க குணம் இருக்கக்கூடாதுன்னு நீங்க சொல்லணும். ஹரே கிருஷ்ணா. சோ படிங்கம்மா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணாமா. பிரபுஜி வாழ்க. இன்பமின்மை நசஸ்ரேயோ அனுபஷ்யாமி அத்வா சுவஜனம் ஆகாவே நா காங்கேஷு விஜயம் கிருஷ்ண நசராஜ்யம் சுகாசினா. சொந்த உறவினரை இப்போரில் கொள்வதால் என்ன நன்மை வரும் என்பதை என்னால் காண முடியவில்லை. அன்பு கிருஷ்ணரே, இதில் பெறக்கூடிய வெற்றியையோ ராஜ்யத்தையோ இன்பத்தையோ நான் விரும்பவில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல பாருங்க, இந்த 31வது பாத்துல சொந்த உறவினர் இப்போரில் கொள்ள என்ன நன்மை எனக்கு வரும்ன்றான். இதனால எனக்கு பாவம் தானே வரும், எனக்கு வந்து இன்பமே இல்லைன்றான். இப்ப என்னுடைய அண்ணன் இறந்துட்டாரு, என் தம்பி இறந்துட்டாரு, எனக்கு என்ன இது இருக்கு? அதுல எனக்கு என்ன ஹாப்பினஸ் இருக்கு? ஒரு ஹாப்பினஸ் இல்லையே. அதனால பாவம் தானே எனக்கு வந்து சேரும் அப்படி ரொம்ப இறக்கப்படுறான். எனக்கு இன்பமே இல்லை, எனக்கு இது பாரு இந்த மாதிரி இது நான் பண்ண மாட்டேன்
அப்படின்னு சொல்லிட்டு நிமிர்ந்து நிக்கிறான். இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுப்பார் பகவான். இப்ப நம்ம 2வது தான் வந்திருக்கிறோம் இல்லைங்களா? 2 இதை படிச்சுட்டோம். இப்ப இதுல வந்து இன்பம் இல்லைன்றான். இரக்க குணம் பார்த்தோம், இப்ப இன்பம்லே பார்த்துரும். அடுத்தது பாவ செயலை பார்ப்போம். பாவ செயல் என்ன சொல்ல வர 36வது பாட்டுல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி பிரபு படிக்கலாம். ஹரே கிருஷ்ணா. பாவச்செயல். பாவம் ஏவாஸ்ரீயே தஸ்மான் ஹத்வைதான் ஆததாயினஹ தஸ்மான் நார்ஹா வயம் ஹந்தோம் தார்த்தராஷ்டிரான் ச பாந்தவான் ஸ்வஜனம் ஹித்கதம் ஹத்வா சுஹின ஷியாம மாதவ. இத்தகைய அக்கிரமக்காரர்களை கொள்வதால் நமக்கு பாவமே வந்து சேரும். எனவே திருதராஷ்டிரர் மகன்களையும் நமது நண்பர்களையும் கொல்லுதல் நமக்கு சரியானதல்ல. அதிர்ஷ்ட தேவதையின் கணவரே கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினரை கொலை செய்துவிட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால் நமக்கு என்ன லாபம்? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரி போல். இப்ப இந்த இடத்துல பாருங்க, இது எல்லாம் சொல்றான் பாருங்க. அக்கிரமக்காரர்கள் சொல்றான். அக்கிரமக்காரங்கள் வந்து துரியோதனை வந்து 6 விதமான அக்கிரமம் பண்ணியிருக்கான் இல்லைங்களா? ஒரு அரக்க மாலைக்கு நெருப்பு வச்சிருக்கான், விஷம் கொடுத்திருக்கிறான், அவன் நாட்டை புடுங்கி இருக்கிறான். இத மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அவ்வளவு அக்கிரமம் பண்ணியிருக்கிறான். அவ அக்கிரமக்காரங்களை கொல்வதால் நமக்கு தான் வந்து பாவம் சேரும்ன்றான். இது எப்படி இது பாருங்க, முரண்பாடா இல்லைங்க? அப்ப திருதராஷ்டிர மகளை எனது நண்பர்களை கொல்வதால் நமக்கு சரியானது அல்ல அப்படின்றான் அர்ஜுனன். இதனால பாவம் தான் நம்மளுக்கு வந்து சேரும். பகவானை சொல்றான், அதிர்ஷ்ட தேவதை கணவரே பகவான் கிருஷ்ணரே, நமது சொந்த உறவினை கொலை செய்து விட்டு நாம் எவ்வாறு மகிழ்ச்சி அடைய முடியும்? இதனால எனக்கு என்ன லாபம்ன்றான். நமக்கு என்ன லாபம் கேட்கறான். லாப நஷ்டம் பாக்குற இடமா அது. குருஷேத்திரத்துல வந்து வாரை கொண்டு வந்து 2 பக்கமும் போரை கொண்டு வந்து நிக்க வச்சாச்சு. 2 இடத்துலயும் சேனை வந்து நின்று பிறகு நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்ட்டு ஒதுங்கினா அது எப்படிப்பட்ட வரும்? ஒரு சத்திரியன் செய்யற கடமையா இது இல்லைங்களா? பாவம் புண்ணியம் பாக்குற இடமா அது. அக்கிரமகாரங்களை கொல்லணும் தான் செய்யணும். அதெல்லாம் ஒரு சத்திரியின் கடமை. ஒரு வைசியனோ ஒரு சூத்திரனோ ஒரு பிராமணன் சொல்ற கடமை அவனை சொன்னாலும் ஏத்துக்கலாம். ஒரு சத்தியனா இருக்கணும், கண்டிப்பா போர் பண்ணிதானே ஆகணும். அதுல ஒரு எனக்கு என்ன லாபம் வேற கேட்கிறான். லாப நஷ்டம் பாக்குற இடமா அது. என்னுடைய கடமையை நீ செய்யணும். லாபமே பார்க்க கூடாது. நீ லாபத்தை பார்த்தன்னா பற்று. அப்ப அது பௌதீகம். இந்த இடத்துல அது ஆயிடுச்சு. அதுல வர பாவ செயல் வேற, அதுக்கு ஒரு காரணம் கொடுக்குறான் அர்ஜுனன். இந்த முதல் அத்தியாயம் இப்படிதான் போகும். ஆனா 2வது அத்தியாயம் நாளைக்கு கொடுப்பாரு பாருங்க பகவான். ரொம்ப அழகா அற்புதமா இருக்கு. இந்த அத்தியாயத்துல பேசவே இல்லை பகவான். அர்ஜுனன் மட்டும் பேச விட்டார். திருதராஷ்டிரரையும் அர்ஜுனையும் பேச வைக்கிறார் இந்த அத்தியாயத்துல. 2வது அத்தியாயத்துல நாளைக்கு படிப்போம். ரொம்ப அழகான அற்புதமான இருக்கும். அதுல நிறைய சாராம்சம் கொடுப்பார். இதுக்கு எல்லாத்துக்கும் பதில் கொடுக்கிறார் 2வது அத்தியாயத்துல. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. குடும்ப பாரம்பரியம் 45வது பதம். ஹரே கிருஷ்ணா படிங்க. हरे कृष्णा प्रभु जी। हरे कृष्णा। यदि माम अभ्राधिकारम अष्टसंशस्त्रपाणयः दार्द्राष्ट्ररणे हन्युस् தன்மே ஷேமேதரம் பவே. ஆயுதமின்றியும் எதிர்த்து போராடுமிலும் இருக்கின்ற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிரின் மகன்கள் போரில் கொன்றால் அது எனக்கு அதிக நன்மையை கொடுக்கும். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. நான் போர் பண்ண மாட்டேன் அப்படின்றான். போர் பண்ண மாட்டேன்னு சொல்றது இல்லாம என்ன அவன் கொன்னாலும் எனக்கு நன்மைதான் அப்படின்றான். ஆனா அதுக்காக இவன் கோடை கிடையாது. அதுக்காக கோடை கிடையாது. கோடை இல்ல. ஆனா வந்து இரக்க குணம் அவனு இருக்கு. இரக்க குணம் எல்லாருக்கும் இருக்கலாம், தப்பு இல்லை. ஆனா அந்த இரக்க குணம் இருக்க இருக்க நம்மளுடைய தர்மம் வந்து நம்மளை தடைபட்டுரும். நம்ம தர்மத்தை செய்ய விடாது தடைபட்டுரும். நம்ம தர்மம் என்ன, நம்ம கடமை என்ன, அதை கரெக்டா செய்யணும். அதை செய்யணும். அதை அந்த இரக்க குணத்தோட செய்யணும். இப்ப நம்ம வீட்டு பிள்ளை வந்து தப்பு பண்ணிட்டான், நம்ம என்ன பண்ணுவோம்? நம்ம வீட்டு பிள்ளை நம்ம தப்பு பண்ணிட்டான். இப்ப இருக்கிற கலியுகத்துல இந்த காலத்துல நம்ம என்ன பண்ணுவோம்? நைனா தப்புடா தம்பி அது மாதிரி செய்யக்கூடாதாப்பா, இது மாதிரி பண்ணக்கூடாதாப்பா, இப்படிதான் அப்படிதான் சொல்லி அவனை திருத்துவோம் இல்லைங்களா? ஆனா வேதம் என்ன சொல்லுதுன்னா அவனுக்கு தண்டனை கொடுக்கணும்னு சொல்லுது வேதம். அந்த தண்டனை இப்பவே அனுபவிச்சணும்னு சொல்லுது. அதை அனுபவிக்காம போனான்னா அவனுடைய கர்மா அது. திரும்பவும் அதே பாதை வந்து 2 3 ஆகும், 3 4 ஆகும், 4 5 10 ஆகிட்டே போயிட்டே இருக்கும். அது யாரா இருந்தாலுமே சரி, பிள்ளையா இருந்தாலும் சரி, மனைவியா இருந்தாலும், கணவனா இருந்தாலும், பக்கத்து வீட்டுக்காரன் யாரா இருந்தாலுமே சரி, அந்த கடமை அந்த தப்பு பண்ணான்னா அதை அனுபவிச்சுதான் ஆகணும். அப்ப ஆயுதமின்றி எதிர்த்து போராடாம இருக்கிற என்னை ஆயுதம் தாங்கிய திருதராஷ்டிர மகன்கள் போரில் கொள்வதால் எனக்கு என்ன அதிக நன்மை கொடுக்கும்னு கேட்கிறான். அப்போ என்ன பண்றான் பாருங்க, எனக்கு வந்து அது பலன் எதிர்பார்க்கிறான். இப்ப குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகுதுன்னு சொல்றான். இதுல குடும்ப பாரம்பரியம் கெட்டு போகுது. இன்னொரு நல்ல ஒரு விஷயம் பாருங்களேன். ஒரு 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 வித்தியாசமா திங்க் பண்ணி பார்ப்போம்.
இப்ப நமக்கு இப்ப பகவான் மேல நமக்கு வந்து பாத்தீங்கன்னா அவர் மேல நம்ம ஒரு நம்பிக்கை வைக்கணும், பகவான் மேல நம்பிக்கை வைக்கணும். இப்ப நம்ம தாய் மேல நம்பிக்கை வைக்கிறோம். தாய் என்ன பண்றாங்க, நீ தாண்டா என்னோட மகன் சொல்றாங்க, இதுதான்டா உங்க அப்பான்னு சொல்றாங்க. அப்போ தாய் மேல ஒரு நம்பிக்கை வச்சுதான் நாம என்ன பண்றோம், இவர்தான் அப்பா, இவர்தான் அண்ணன், இவர்தான் தம்பின்னு வைக்கிறோம். அதே மாதிரி பகவான் மேல நாம் நம்பிக்கை வைக்கணும். நம்பிக்கை வைக்கனாதான் வந்து நாம என்ன பண்றோம் தெரியுமா, கோவில போய் நிறைய வந்து அவர்கிட்ட முறையிடுறோம். ஐயா எனக்கு இது வேணும், ஐயா இது வேணும், இப்படி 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 ஏதோ ஒண்ணு முறையிட்டுட்டே இருக்கும். ஏன்னா பகவான் வந்து எல்லா ஜீவராசி இதயத்துக்குள்ளும் இருக்கிறார். பரமாத்மா ரூபத்துல எல்லா இதயத்திலையும் இருக்கிறார். அவருக்கு தெரியும் எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எது செய்யணும்ட்டு. நீ என்ன பாவ புண்ணியம் பண்றோமோ அதுக்கு ஏத்த மாதிரி உனக்கு ஜனனம் கிடைக்கும், அதுக்கேத்த மாதிரி செயல்படும் சொல்றாரு. அப்ப குடும்ப பாரம்பரியத்தை நீ கெட்டுப்படும் சொல்றதுக்கு உனக்கு தகுதியே இல்லை. நீ உன்னுடைய கடமை மாத்திரம் செய்யறதுக்கு மட்டும்தான் உனக்கு தகுதின்ற. நீ எப்படி அடுத்த குடும்பத்தை பத்தி நீ தாங்க முடியும்? உன்னுடைய குடும்பத்தை பாக்குறதுக்கே உன்னால் தகுதி இல்லையே. ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்கிறார். நாளைக்கு பார்ப்போம் இந்த அத்தியாயத்தோட விளக்கத்தை. பகவான் என்ன சொல்ல வர்றாரு. ஹரே கிருஷ்ணா. 46வது பதம். ஹரே கிருஷ்ணா படிங்க. हरे कृष्ण इरुमनं संजय उवाच एवम् उक्त्वार्जुन संख्ये राधोपस्थ उपाविशत् विसृज्य சாபம் சோக சம்விக்ன மானசக. சஞ்சயன் கூறினான், போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்புகளையும் ஒருபுறம் எறிந்துவிட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அவனது மனம் சோகத்தால் மூழ்கியுள்ளது. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிச்சுங்க. சஞ்சயன் கூறினான், என்ன சொல்றான் பாருங்க. போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய, அங்க 2 பேரும் அர்ஜுனனும் பகவானும் பேசுறது. பகவானுக்கு ஸ்பீச் கொடுக்கல, ஒரு இடத்துல மட்டும் ஊன்றார். எடுத்து போய் தேரை கொண்டு போய் நடுவில் எடுத்து கிருஷ்ணா அப்படின்றான். எடுத்து போய் உடனே சரி அர்ஜுனா அப்படின்ட்டு போய் நிறுத்துறாரு. அவ்வளவுதான். ஒரு இடத்துல சும்மா அவரு பேசுறதுக்கு மட்டும், அர்ஜுனன் பேசுறது மட்டும் ஒண்ணு கொட்டின்னு இருக்காரு. இப்ப இந்த இடத்துல என்ன சொல்றான் பாருங்க. 2 பேருமே பேசுறத சஞ்சயன் வந்து திருதராஷ்டிரர் சொல்றான். போர்க்களத்தில் இவ்வாறு பேசிய அர்ஜுனன் தனது வில்லையும் அம்பையும் ஒரு புறம் எரிந்து விட்டு ரதத்தில் அமர்ந்து விட்டான். அப்போ அவருடைய மனநிலை எப்படி இருக்கும் பாருங்க. திருதராஷ்டிரமுனியா, அப்பா போர் பண்ண மாட்டான் பாவன், அப்பா அப்படி அவருடைய மனநிலை அப்படித்தானே இருக்கும். ஏன்னா அவர் பிள்ளைகளை அவர் சேவ் பண்ணும் இல்லையா, காப்பாத்தி ஆகணும் இல்லையா, அவர் அந்த மாதிரி மனநிலை இருக்கும் இல்லைங்களா. ஹரே கிருஷ்ணா. சரி, இந்த அத்தியாயம் இதோட நம்ம முடிக்கிறோம். நாளைக்கு 2வது அத்தியாயம். பகவான் வந்து ரொம்ப அழகா எல்லாருமே அட்டன் பண்ணுங்க, ஒரு ஆளு மிஸ் பண்ணாதீங்க. நாளையில இருந்து பாத்தீங்கன்னா கர்மயுகத்துல நாமும் 2வது அத்தியாயம் பார்க்க போறோம். அது 2வது அத்தியாயத்துல பகவான் நாளைக்கு வந்து நிறைய கொடுக்க போறார். சாங்கிய தத்துவம் கொடுக்கிறார், ஆத்ம தத்துவத்தை கொடுக்கிறார், வர்ணாச தர்மம்னா என்ன கொடுக்கிறார், தன்னுடைய கடமைகள் என்ன, யார் யாருக்கு என்னென்ன கடமைன்றதையும் ரொம்ப அழகா கொடுக்க போறார் நாளைக்கு. ரொம்ப அற்புதமா இருக்கும் அத்தியாயம். அதிகமான ஸ்லோகம் அது. ஆனா நம்ம பர்டிகுலரா ஒரு குறிப்பிட்ட ஸ்லோகம் எடுத்து நம்ம படிக்க போறோம் நாளைக்கு. ஹரே கிருஷ்ணா. இதோட இந்த கிளாஸ் நிறுத்திப்போம். என்னென்ன படிச்சோன்றது ஒரு சின்ன விளக்கம் பார்ப்போம். சரி, ஓகே. இது முதல் ஸ்லோகத்துல திருதராஷ்டிரர் வந்து கூறுகிறார். என்ன கூறுறார், கிம்மு கூர்த்தா சஞ்சயனே அப்படின்னு சொல்றார் முதல் ஸ்லோகத்துல. இது வந்து அப்புறம் வந்து என்னது, அது துரியோதனோட மனநிலை நம்ம பார்த்தோம். 2வது ஸ்லோகத்திலையும் 11வது ஸ்லோகத்துல வரைக்கும் பார்த்தோம். அப்புறம் சங்குகள் முழங்குதுல வந்து 12ல இருந்து 19வது பதம் வரைக்கும் நம்ம பார்த்தோம். அர்ஜுனோட மனநிலை வந்து 20ல இருந்து 27, 28, 46ல வந்து பாத்தீங்கன்னா யாரெல்லாம் போர் பண்ணணும், யாரெல்லாம் 46வது பதம் வரைக்கும் தெளிவா படிச்சோம் இல்ல. ஹரே கிருஷ்ணா. இந்த கிளாஸ்ல ஏதாவது டவுட் இருந்தா அப்படி கேட்கலாம். வாஞ்சே கல்பத்தராய கிருப சிந்தியே பதனானாம் பாவனிய வைஷ்ணவியோ நமோ நமஸ்தே. ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா சைத்தன்யா பிரபு நித்யானந்தா ஸ்ரீ அத்வைத கதாதார சேவா சாதி கௌர பக்த விருந்தகி. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே, ஹரே ராம ராம ராம